அருள் பாண்டியன் ஐயா ஜெர்மனி தொடங்குறீங்களா? அன்பின் தந்தையே, ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கூடியிருக்க யாவரையும் பரிசுத்த ஆவியெல்லாம் நிரப்பி, ஆண்டவரே, இந்த வகுப்பை காப்பனே புரிந்து கொள்ளவும் அதன்படி நாங்கள் வாழவும் கிருபை செய்யும். இங்கே வந்திருக்கிற யாவரையும் கைவிடாதையும் ஒவ்வொரு பேர் ஆசீர்வதித்து பலப்படுத்த வேண்டும் என எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்டு கேட்கிறோம். ஜீவனும் நல்ல பிதாவே. ஆமென். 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 நன்றி நன்றி. வந்திருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த 6 மாத வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து பங்கேற்கணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுல நீங்க நடுவுல ஒரு வகுப்பு 2 வகுப்பு தவற விட்டாலும் கூட அடுத்து வருகிற வகுப்புகளுடைய தொடர்ச்சி இல்லாமல் போய்விடும். ஆகவே இது நீங்களும் பல வேலைகள்ல இருக்கிறீங்க. நமக்கு குடும்பத்துக்கு நம்ம சுற்றி ஒரு குடும்பம் இருக்கிறது. இதற்கு மத்தியில நீங்கள் உங்களுடைய நேரத்தை தியாகம் செய்து, வேலையை தியாகம் செய்து இந்த வகுப்புல கலந்துக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அதே நேரத்துல இதுல வகுப்பு எடுக்கிற ஒவ்வொருவரும் அவர்களுடைய நேரத்தை தியாகம் செய்து இதற்கென்று ஆயத்தம் செய்து ஜெபத்தோடு இந்த இடத்தில் வந்து நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்கள். ஆகவே நம்ம தொடர்ந்து கேள்வியில் கேட்போம், இதை புரிந்து கொள்வோம். மதத்திலிருந்து விடுதலை அடைந்து இயேசு பெருமானை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை ஒரு மதத்திற்குள் போட்டு சுருக்கிவிடக்கூடாது. ஆகவே மதங்களை கடந்து, இன மொழி பேதங்களை கடந்து அவரே இந்த பேரண்டத்துக்கு கடவுளாக இருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அந்த நிலையில தோமா வழியில வந்த நற்செய்தியின் பயனாக இந்தியாவில் ஏற்பட்ட தாக்கங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அதுல கிறிஸ்துவுக்கு முன்பாக இருக்கும் வழிபாடுகள், சமயங்கள் பார்த்தோம். கிறிஸ்துவுக்கு பின் உருவான வழிபாடுகள், சமயங்கள் பார்த்தோம். ஆகவே இயேசுவுக்கு முன்பு தாம் பழந்தமிழர் வழிபாடு, வைதீக வழிபாடு, சமணம், பௌத்தம் சமணம் பௌத்தம் ஆகிய சமயங்களில் பலி மறுப்பு கோட்பாடு இருந்தது, கடவுள் கோட்பாடு இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம். பழந்தமிழர் வழிபாட்டிலும் வைதீக வழிபாட்டிலும் பலி கோட்பாடு இருந்தது, அதே நேரத்தில் அங்கேயும் கடவுள் கோட்பாடு இல்லை என்பதை பார்த்தோம். இயேசுவுக்கு பின்பு உருவான சைவ வைணவத்தில் தான் பலி நிறைவேற்ற கோட்பாடு இருக்கிறது என்று நாம் பார்த்தோம். ஆகவே சைவ வைணவ சமயங்கள் தோன்றுவது, அதனுள் உள்ள கடவுள் கொள்கை, அதுல பல குழப்பங்கள் உள்ளே இருக்கிறது. நாம அதுல சொல்றது, இறைவன் அவதாரம் எடுத்தார், அவர் மூவொருவராய் இருக்கிறார், அவர் நமக்காக தம்மையே பலியாக்கினார், அந்த பலியை விசுவசிப்பதினால் நமக்கு மீட்பு உண்டு ஆகிய சரணாகதி தத்துவங்கள் ஆகிய கடவுள் தத்துவங்கள் தோமா வழி வந்த நற்செய்தியினால் வந்தது என்பதைத்தான் நாம் சொல்லி கொண்டு இருக்கிறோம். இதை தெளிவாக வரப்போற வகுப்புகள்ல நம்ம பார்க்க போறோம். இதற்கான வகுப்புகள் இன்னும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இயேசு பெருமானுக்கு முன்பு இருந்த பழந்தமிழர் வழிபாடு, வைதீக வழிபாடு, சிந்து வெளி நாகரிக வழிபாடு, பலி கோட்பாட்டு வழிபாடுகள், அவைகள் சமயங்கள் அல்ல. சமணம் பௌத்தம் சமயங்களாக இருந்தாலும் அது கடவுளை அறியா சமயங்களாக இருந்தன, பலி மறுப்பு கோட்பாட்டு சமயங்களாக இருந்தன. ஆகவே இந்த நிலையில் கடவுள் கொள்கையோடு இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனே இந்த படைப்புக்கு காரணமாக இருக்கிறான் என்று எழுந்த சமயங்கள் சைவ வைணவம். இந்த சைவ வைணவத்துக்கும் முன்பாக எழுந்த முதல் இலக்கியம், கடவுளை பற்றின இலக்கியம் திருக்குறள். ஆகவே அந்த திருக்குறள் என்பது தோமா வழி வந்த நற்செய்தியின் பயனாக வந்த முதல் இலக்கியம் என்று பார்த்தோம். அதனுடைய அறிமுகம், அது எப்படி ஒரு கிறிஸ்தவ நூல் என்பதை பல்கலைக்கழக ஆய்வறிஞர்கள் மத்தியில் ஐயா தெய்வநாயகம் அவர்கள் நிலைநாட்டினார்கள் என்பதை நேற்று சகோதரி கிறிஸ்டி அவர்கள் நம்மோடு அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இன்று அதை தொடர்ந்து கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை ஆகிய அந்த முதல் 3 அதிகாரங்கள் எப்படி பிதா குமாரன் பரிசுத்தாவியை குறிக்கின்றது என்பதை விளக்குவதற்கு நம்மளுடைய அண்ணன் சவுந்தர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. மத்திய அரசு பணியில இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்பாக இராணுவத்துல அவங்க பணியாற்றி இருக்கிறாங்க. வட இந்தியா முழுவதும் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. லடாக் போன்ற பகுதிகளில் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மத்திய அரசு பணி, அதாவது மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள்.
இந்த கருத்துக்களை இது ஓமன் முதலிய நாடுகளுக்கு எடுத்து சென்று அங்க உள்ள சபைகளில் போதித்திருக்கிறாங்க. சிஎஸ்ஐ திருச்சபையில அவர்களுடைய ஊழியம் முழுவதும் அந்த சிஎஸ்ஐ திருச்சபையை சார்ந்து இருந்தது. அந்த சிஎஸ்ஐ திருச்சபையிலேயே அவர்கள் ஆயராக பல கூட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள், பல கோயில்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள், அந்த பல பொறுப்புகளை வகித்திருக்கிறார்கள். ஸோ அதை தொடர்ந்து நம்ம பாண்டிதுரை அண்ணன் துவங்கின நில்ட் அப்படிங்கிற நிறுவனத்திலையும் அவர்கள் ஒரு செயலாளராக இருந்து செயல்பட்டு வருகிறார். அந்த நில்ட் அப்படிங்கிற பாண்டிதுரை அவர்கள் தொடங்கின அந்த நிறுவனம் கிறிஸ்தவர்கள் மத்தியில் எப்படி நற்செய்தி, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு இந்துக்கள் மத்தியில் எப்படி நற்செய்தி அறிவிப்பது என்ற பயிற்சி வகுப்புகளை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு வரையறைக்குள் நின்று அவர்கள் அழகாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கும் அண்ணன் அவர்கள் ஒரு செயலாளராக இருக்கிறார். பலவித ஊழியங்களில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நமக்கு இங்கே இந்த வகுப்புகளை எடுத்துக்க வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஓவர் டு சௌந்தரராஜன் அண்ணன். அனைவருக்கும் வணக்கம். ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். அருமையான சகோதரர் ராம பழனியப்பன் அவர்கள் சொன்னது போல இந்த நற்செய்தியை நான் செய்து வருகிறேன். அதற்கு மூல காரணமாக இருந்தவர் என்னுடைய ஆசான் முனைவர் மு. தெய்வநாயகம் அவர்கள், பிற்பாடு என்னுடைய சகோதரர் பாண்டிதுரை அவர்களோடு சேர்ந்து இணைந்து கடந்த 30 வருடங்களாக இந்த ஊழியங்களை செய்து வருகிறேன். அதிலே திருக்குறள் வழி நற்செய்தி, சைவ சித்தாந்தத்தின் வழி நற்செய்தி எடுக்கும்படியாக ஐயா அவர்களுடைய இல்லத்தில் வைத்து ஒரு வாரம் இந்த ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் செமினார் எல்லாம் எடுத்து வச்சு அந்த செமினாரை அட்டன் செய்து அதன் மூலமாக எங்களை நாங்கள் பயிற்சிவிட்டு பிற்பாடு இதுவரையில நில்ட் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவினோம். அதற்கு முன்பாக அகா என்ற ஒரு நிறுவனம், அது இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடியது. அதில் நாங்கள் ஒரு 10 செமினார் இன்க்ளூடிங் நேஷனல் செமினாரும் கூட அதில் 10 நாள் செமினார் நடத்தி பிற்பாடு இந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் விரும்பவில்லை. அதாவது இந்துக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதற்கு இந்துக்களுடைய இலக்கியங்களை ஆகிய இந்த திருக்குறள், சைவ சித்தாந்தம், அவதாரம் போன்ற புராணங்கள் இவைகளெல்லாம் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால அதை அவர்கள் இடத்துல நாங்கள் இருந்து விலகி நில்ட் என்று ஒரு ட்ரஸ்டியை ஏற்படுத்தி இப்பொழுது 305 பேட்சுகளுக்கு நாங்கள், அதாவது எல்லா கல்லூரிகளிலும் சென்று ரிலிஜன் என்ற ஒரு சப்ஜெக்ட். ஆக்சுவலா இந்த அகாயில 5 வகையான தலைப்புகள் உண்டு. அந்த 5 வகை தலைப்புகளில ஒன்று ஃபர்ஸ்ட்ல பிப்ளிக்கல் பேசஸ். ஒரு கிறிஸ்தவன் அந்த பைபிளை பற்றி நன்றாக அறிந்திருக்க வேண்டும், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. பிற்பாடு டிசைபிள்ஷிப் தெரிஞ்சிருக்க வேண்டும், அதுக்கப்புறமா லீடர்ஷிப் தெரிஞ்சிருக்க வேண்டும், பிற்பாடு கம்யூனிகேஷன். இவைகளெல்லாம் தெரிந்திருந்தால் மாத்திரமே நற்செய்தி அறிவிக்க முடியும். அந்த வகையில கம்யூனிகேஷன் என்ற இந்த இதிலே நாம் நற்செய்தி அறிவிப்பதற்கு இப்பொழுது பிரதர் பழனியப்பன் அவர்களும் எங்களுடைய நிகழ்ச்சியில் அட்டன் செய்தார்கள். பெங்களூர்ல அவர்கள் ஒரு சபையில இருந்த நேரத்துல அவருடைய சபை ஆயர் அவர்களோடு கூட அட்டன் செய்து இவைகளெல்லாம் நன்றாக சிறப்பாக செய்தார்கள். அந்த வண்ணமாக இதுவரையில் செய்து கொண்டு வருகிறோம். இப்பொழுதும் நம்முடைய SLP-லையும் நான் கடந்த நாட்களிலே செய்து வருகிறேன். அதோடு இன்றைக்கு நான் திருக்குறள் வழி நற்செய்தி, அதாவது நேற்றைய தினத்திலே அருமையான சகோதரி, அதாவது தேவமாலா கிறிஸ்டி அவர்கள் திருக்குறளை ஆரம்பித்தார்கள். அவர்கள் சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்தவர், அதாவது திருவள்ளுவர் கிறிஸ்தவரா, திருக்குறள் கிறிஸ்தவ நூலா, ஆராய்ச்சி நூல் உருவான வரலாறு, இவைகள் எல்லாவற்றையும் நேற்றைய தினத்திலே அவர்கள் அறிமுகப்படுத்தி ஐயாவை குறித்தும் மற்ற காரியங்கள் எல்லாம் குறித்து சொன்னார்கள். இந்த நாளிலே அதனுடைய கண்டினியூஷனாக நான் ஒரு 15 நிமிடம் ஏற்கனவே காணொலி வைத்திருக்கிறேன். அந்த காணொலியை நான் உங்களுக்கு இப்பொழுது பரப்புகிறேன். நீங்கள் அனைவரும் கண்டு பிற்பாடு நாம் தொடர்ந்து வகுப்புக்குள்ள செல்லலாம். நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் இயேசு பெருமானுக்கே துதியும் மகிமையும் ஞானமும் சோத்திரமும் கனமும் வல்லமையும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆமென். நேயர்களாகி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான அன்பான வணக்கம். அதி சீக்கிரமாய் அந்த மத்திய ஆகாயத்தில் நித்திய வாழ்வில் அழைக்க போகும் இயேசு பெருமானின் இனி என்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன்.
இந்த நீட்சி தொலைக்காட்சியிலே உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி. இந்த நீட்சியின் வாயிலாக இந்த நாள் தொடங்கி இனி வருகின்ற நாட்களிலே காணொலியின் மூலமாக நாம் சிந்திக்க போகின்ற தலைப்பு திருக்குறள் வழி நற்செய்தி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லுகிறோமே, அந்த ஒரு தேவன் யார் என்று கண்டறிய சங்ககால இலக்கியங்கள் மூலமாகவும் வேதங்கள் மூலமாகவும் வேதாந்தங்கள் மூலமாகவும் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்ததில் அந்த ஒரு தேவன் கடவுள் யார் என்பதை அறிந்தார்கள் என்றால் அவர்தான் ஆண்டவரும் ரட்சிகருமாகிய இயேசு பெருமான். இந்த இயேசு பெருமானுடைய கருத்துக்களைத்தான் இந்த திருக்குறளிலே திருவள்ளுவர் மிக அழகாக தெளிவாக எழுதியுள்ளார். இந்த திருக்குறள் பலரும் பல காலங்களிலே, அதாவது எங்களுடைய சமயத்தை சார்ந்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லி வந்தார்கள். ஆனால் இந்த 20ஆம் 21ஆம் நூற்றாண்டுகளிலே ஏராளமான ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சிகளின் மூலமாக ஆராய்ச்சி நூல்களிலே அவர்கள் சொல்லி உள்ளதெல்லாம் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான். ஆகவே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறித்து திருவள்ளுவர் திருக்குறளிலே சொல்லுகின்ற இந்த திருவள்ளுவர் நூல், திருக்குறள் நூல் ஒரு கிறிஸ்தவ நூலே என்பதை நாம் இங்கே காண்கிறோம். திருக்குறளை எழுதின திருவள்ளுவர் கிறிஸ்துவர், திருக்குறள் கிறிஸ்தவ நூல். திருவள்ளுவர் அப்போஸ்தலனாகிய தோமாவின் மூலமாக 1ஆவது நூற்றாண்டிலே 52 முதல் 72 வரையிலே அப்போஸ்தலனாகிய தோமா, அதாவது ஆண்டவராகிய இயேசு பெருமானின் 12 சீஷர்களிலே ஒருவராகிய முதல் சீஷர், முதல் மாணாக்கர். அவர் முதலாவதாக இங்கே நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து 52 முதல் 72 வரையில 20 வருடங்கள் அவர்கள் நற்செய்தியை பணியாற்றியுள்ளார்கள். அதாவது அங்கே குமரி மாவட்டம் தென்பாண்டி நாடு என்று சொல்லுகின்ற அந்த நாட்டிலே வள்ளுவ நாடு, அங்கே திருவிதாங்கோடு என்ற இடத்திற்கு அருகாமையிலே கடிநலி பட்டினம் என்ற அந்த பட்டினத்திலே திருவள்ளுவரும் தோமாவும் வாழ்ந்தார்கள். அவர்கள் இருவரும் சமகாலத்தவர்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள், அதாவது முனைவர் பத்மநாபனும் முனைவர் கேசவா சுப்பையா அவர்களும் இதை அவர்களுடைய ஆராய்ச்சி நூல்களிலே பதிவிட்டுள்ளார்கள். பிற்பாடு அங்கிருந்து தோமா அவர்கள் இங்கே சோழமண்டலம் என்கின்ற நம்முடைய மயிலாப்பூரிலே தங்கி அங்கே சின்னமலை, பிறகு பெரியமலை என்ற இடங்களிலே அவர்கள் தங்களுடைய நற்செய்தியை சொல்லி வந்தார்கள். ஆக 1ஆவது நூற்றாண்டிலே 72 வரையிலே அவர்கள் நற்செய்தி செய்து கொண்டு 72ஆவது வருடத்திலே அவரை ஈட்டியினாலே குத்தி சின்னமலையிலே காயத்தை ஏற்றுக்கொண்டு பெரிய மலைக்கு ஓடினார். பெரிய மலையிலிருந்து அவர் மறித்து விட்டார். மறித்து விட்ட பிறகு அவருடைய உடலை இன்றைக்கு மயிலை என்ற சாந்தோம் என்ற இடத்திலே அவர்கள் உடலை அடக்கம் செய்திருக்கிறார்கள். இது வரலாற்று உண்மைகள், இதை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே திருவள்ளுவர் இந்த திருக்குறளிலே முதலாவதாக கடவுளை இந்த உலகத்திற்கு காண்பித்திருக்கிறார். அதற்கு மூல காரணம் ஆண்டவராகிய இயேசு பெருமானின் 12 மாணாக்கர்களில் ஒருவராக இருந்த புனித தோமா, அப்போஸ்தலனாகிய தோமா இங்கு வந்து அவர் நற்செய்தி சொன்ன பொழுது அந்த நற்செய்தி உள்வாங்கி திருவள்ளுவர் திருக்குறளிலே கடவுளை முதலாவதாக எழுதியிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக சங்ககால இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது காலங்களை 2ஆக பிரிக்கின்றார்கள். அதாவது எப்படி கிமு கிபி என்று சொல்லுகின்றோமோ அதுபோல சங்க காலத்தை சங்க காலம் அல்லது இயற்கை நெறி காலம், சங்க மரியாதை காலத்தை அறநெறி காலம் என்று 2 காலங்களாக பிரிக்கிறார்கள். ஆக அந்த சங்க காலங்களிலே இருந்த சங்க இலக்கியங்கள் 10 பாட்டு 8 தொகை, அதாவது 11 மேல்கணக்கு நூல்கள், 11 கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லுவார்கள். அந்த 11 மேல்கணக்கு நூல்களிலே கடவுளை குறித்து ஒன்றுமில்லை. காரணம் அது இயற்கை நெறி காலம். இயற்கைகளை மாத்திரம் அவர்கள் வணங்கி வந்தார்கள், குலதெய்வங்களை வணங்கி வந்தார்கள். ஆனால் சங்கம் அறிவிய காலம், அதாவது அறநெறி காலத்திலே அறநெறி இலக்கியங்களாகிய 12 இலக்கியங்களிலே தலையா இலக்கியமாக கருதக்கூடிய திருவள்ளுவர் எழுதின திருக்குறளில் தான் அவர் முதலாவது 3 கடவுளை அங்கே காட்டுகிறார். அந்த 3 கடவுளை கண்ட பிறகு இங்கே கடவுள் பக்தி இயக்கங்கள் தோன்றியிருக்கிறது, சித்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அந்த பக்தி இயக்கத்தின் மூலமாக இங்கே சமயங்கள் தோன்றியிருக்கிறது. அந்த சமயங்களிலே 6 சமயங்கள் என்று சொல்லக்கூடிய சைவம், வைணவம், கௌமாரம், சாக்தம், காணாவதியம், சௌரம் என்று சொல்லுகின்ற இந்த 6 சமயங்கள் தோன்றி தலை தோங்கி இருந்தது.
பிற்பாடு 14வது நூற்றாண்டிலே இந்த அறுவகை சமயங்கள் 20 சமயங்களாக பிரிந்து சைவம் வைணவமாக மாறி இன்றைக்கு இந்து மதமாக இருக்கிறது. ஆகவே சைவ மதம் வைணவ மதம் பிரிவதற்கு முன்பாக அறுவகை சமயங்கள், அப்பொழுது சமய புலவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 63 நாயன்மார்கள், இவர்கள் சைவ சித்தாந்தத்தையும் 4000 திவ்ய பிரபந்தத்தையும் எழுதியுள்ளார்கள். இது எல்லாவற்றுக்கும் மூல காரணம் திருவள்ளுவர் சூரிய அந்த ஒவ்வொரு கடவுளை இவர்கள் இந்த சைவ சித்தாந்தத்தில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் எழுதியிருக்கிறார்கள். அதே போல வேதாந்தங்கள் என்று சொல்லுகின்ற பிரஸ்தானத்திரியா, அதாவது பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், உபனிஷத் என்று சொல்லுகின்ற இந்த பிரஸ்தானத்திரியா 3 வேதாந்தங்களிலே உரையாசிரியர்கள் எழுதுகின்ற பொழுது எல்லாரும் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையே அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ற பெயர்கள் அப்பொழுது இல்லை, இறைவன் என்ற சொல் இருக்கிறது. திருவள்ளுவரும் கூட திருக்குறளிலே இயேசு என்றெல்லாம் சொல்லவில்லை, மாறாக திருக்குறளிலே முதல் 3 அதிகாரங்களிலே கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை என்ற 3 அதிகாரங்களிலே முதலாவது அதிகாரத்திலே பிதாவாகிய கடவுளையும், 2வது அதிகாரத்திலே பரிசுத்தாவை ஆகிய கடவுளையும், 3வது அதிகாரத்திலே நீத்தார் பெருமையிலே அவர் குமாரனாக வந்து, அதாவது தன்னுடைய மேன்மைகள் எல்லாம் மீட்டு இந்த பூவுலகிற்கு வந்ததை நீத்தார் பெருமையிலே சொல்லி இருக்கிறதை, இது எல்லாவற்றையும் சேர்த்து தெய்வ வணக்கமாக அவர் எழுதியிருக்கிறார். 4வது அரண் வலியுறுத்திலே செய்யப்படு பொருளாக உள்ளது. ஆகவே தெய்வ வணக்கமும் செய்யப்படு பொருளும் எய்த உரைப்பது தற்சிறப்பாகும் என்ற தற்சிறப்பாயுத இலக்கணத்திற்கு ஏற்ற வகையிலே திருவள்ளுவர் மிக அழகாக அதை நேர்த்தியாக செய்திருக்கிறார். பாயிரம் என்று சொல்லுவோம் ஒரு நூல், அது எவ்வளவு பெரிய நூலாக இருந்தாலும் அந்த நூலுக்கு முன்னுரை, அதாவது பிரிபேஸ் என்று சொல்லுகிறோமே, அந்த பிரிபேஸ் இருக்க வேண்டும். அப்படி முன்னுரை இல்லை என்று சொன்னால் அது நூல் என்றே கணக்காகாது. ஆகவேதான் 1000 முகத்தான் அகன்றதாயினும் 1000 இன்றேல் பருவல் அன்றே என்று சொல்லி ஒரு இலக்கணம் உண்டு. ஆகவே இந்த பாயிரத்தை மிக அழகாக, அதாவது பாயிரம் 2 பாயிரங்களாக, தற்சிறப்பாயிரம், புது பாயிரம் என்ற 2 சிறப்பு ஆயிரங்களை பொதுப்பாயிரத்திலே பொதுவாகவும், தற்சிறப்பாயிரத்திலே தெய்வ வணக்கமும் செயல்படும் பொருளையும் மிக அழகாக அவர் எழுதி நேர்த்தியாக செய்திருக்கிறார். இப்படியாக திருவள்ளுவர் இந்த 3 கடவுளை முதலாவது இந்த உலகத்திற்கு காட்டிய பிறகுதான் நீங்க கடவுளை குறித்தே பக்தி இயக்கங்கள் தோன்றியது. அந்த பக்தி இயக்கங்களின் மூலமாகத்தான் சமயங்கள் தோன்றியது. சமயங்கள் மாத்திரமல்ல, சித்தர்களும் கூட அப்போ தோன்றினார்கள். சமயத்திலே சமய குறவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பிற்பாடுதான் இது 20 சமயங்களாக பிரிந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து மதமாக காட்சியளிக்கிறது. ஆகவே அப்போஸ்தலனாகிய தோமாவின் நற்செய்தியை கேட்டு திருவள்ளுவர் திருக்குறளிலே கடவுளை குறித்து எழுதி பிற்பாடு இங்கே கடவுள் பக்தி இயக்கங்கள் தோன்றியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆக தோமாவின் நற்செய்தி இல்லை என்று சொன்னால் திருவள்ளுவர் திருக்குறளிலே 3 கடவுளை எழுதியிருக்க மாட்டார். ஆக 3 கடவுளை தோமாவினுடைய நற்செய்தி கேட்டு திருவள்ளுவர் ஆக்கியிருப்பது மிக சிறப்புக்குரியதாகும். ஆக இந்த திருக்குறளை பற்றி தான் இனி வருகின்ற நாட்களிலே நாம் தெளிவாக இன்னும் அதிகமாக பார்க்கவிருக்கின்றோம். இந்த திருக்குறள் உலகில் பிரியமானவர்களே, இப்பொழுது நான் விட்ட இடத்திலிருந்து மீண்டும் தொடர்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஆனா என்ன அறிமுகம் இன்னும் எவ்வளவு நேரம் இருக்குங்க? இல்ல ஜஸ்ட் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல முடிஞ்சிடும். ஓகே ஓகே. ஏன்னா நம்ம நேரடியா குறளுக்குள்ள போயிட்டோம்னா நல்லது. காட்டிய பிறகுதான் இங்கே கடவுளை குறித்தே பக்தி இயக்கங்கள் தோன்றியது. அந்த பக்தி இயக்கங்களின் மூலமாகத்தான் சமயங்கள் தோன்றியது. சமயங்கள் மாத்திரமல்ல, சித்தர்களும் கூட அப்போ தோன்றினார்கள். சமயத்திலே சமய குறவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பிற்பாடுதான் இது 20 சமயங்களாக பிரிந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து மதமாக காட்சியளிக்கிறது. ஆகவே அப்போஸ்தலனாகிய தோமாவின் நற்செய்தியை கேட்டு திருவள்ளுவர் திருக்குறளிலே கடவுளை குறித்து எழுதி பிற்பாடு இங்கே கடவுள் பக்தி இயக்கங்கள் தோன்றியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆக தோமாவின் நற்செய்தி இல்லை என்று சொன்னால் திருவள்ளுவர் திருக்குறளிலே 3 கடவுளை எழுதியிருக்க மாட்டார். ஆக 3 கடவுளை தோமாவினுடைய நற்செய்தி கேட்டு திருவள்ளுவர் ஆக்கியிருப்பது மிக சிறப்புக்குரியதாகும். ஆக இந்த திருக்குறளை பற்றித்தான் இனி வருகின்ற நாட்களிலே நாம் தெளிவாக இன்னும் அதிகமாக பார்க்கவிருக்கின்றோம். இந்த திருக்குறள் உலகில் உள்ள பூசல்களையும் பிணக்குகளையும் மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் அகற்றி
மக்களுக்கு வழிகாட்டிய கூடிய ஒரு நூலாக இந்த திருக்குறள் விளங்குகிறது. இதைத்தான் சுந்தர கவி பாரதி சொன்னார், யாமறிந்து புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனவி பிறந்ததில்லை என்று சுந்தர கவி பாரதி சொன்னார். காந்தி மகான் சொல்லுகின்ற பொழுது, நான் அறிந்த நூல்களிலே வள்ளுவரது குரலை போல் அரிதினும் அரிய நூலை கண்டதில்லை என்று உலக உத்தமர் காந்தி மகான் சொன்னார். ஆக அகில உலக மொழிகளில் எல்லாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று காந்தி மகான் விரும்பினார். அவர் கண்ட கனவு நினைவாகி வருகிறது. திருக்குறள் ஏறத்தாழ 2000 ஆண்டுகளாக நம் நாட்டு மக்களால் போற்றி காப்பாற்றப்பட்டு வந்துள்ள ஒரு அரிய பொக்கிஷமாகும். மேலும் ஜாதி, சமயம், நிறம், மொழி, நாடு முதலிய வேறுபாடுகளுக்கும் அப்பாற்பட்டு நிற்பதால் அழியா புகழ் பெற்று விளங்குகிறது. பதவி வகிப்போரையும் பதவி வகிக்க விரும்புவோரையும் வழிச்சொல், இடிச்சொல் ஆகிய இருவகை சொல் அன்பின் என்று பாதுகாக்க உதவி செய்யும் கவசம் திருக்குறள். அமைச்சரின் கடமை, வேளாளரின் பண்பு, வறுமையின் கொடுமை, ஈதலின் பெருமை இவைகளை விளக்குவதால் ஆள்வோர், ஆளப்படுவோர் இவரது அறிவையும் துலக்கி அமைதியும் அன்பையும் பெருக்க வல்லது திருக்குறள். வாழ்க்கைக்கு துணைக்கு அதாவது வழிகாட்டுகிறது திருக்குறள். பெண்ணின் பெருமைக்கு பேராதரவு அளிப்பது திருக்குறள். ஆகையால் ஆண், பெண், ஏழை, பணக்காரன், பாட்டாளி, முதலாளி அனைவரும் இவ்வரிய நூலை படித்து அனுபவத்தில் கொணர்ந்தால் நம்மிடையே அறிவு வளரும், அன்பு பெருகும், வாழ்வு வளம் பெறும். மேலும் இந்த வையத்து வாழ்வாங்கு வாழ வகை செய்யும் வாழ்வியல் நூல் இந்த திருக்குறள். இதிலே உலகம் மாந்தர் அனைவரும் ஒரு குடும்பத்திற்குரியவர் என்னும் புதுமையை உள்ளடக்கி அவர் அனைவரும் ஓயும் நெறிய சீர்பலி பாவியமாக வடித்துக் கொடுத்தவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இனம், மொழி, மதம் முதலியவற்றை கடந்து இயேசு பெருமான் காட்டிய அற ஒழுக்கத்தை அறம், பொருள், இன்பமாக வகுத்து உலகோர் வீட்டு வெளிப்பட எளிய நடையிலே செவ்விய கருத்துக்களை 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே திட்பமாகவும் நுட்பமாகவும் திரட்டி நமது அறிவுக்கு விருந்தாக திருவள்ளுவர் ஆக்கி நமக்கு அளித்த பெரும்பொருளாக காணப்படுகிறது. இதனை ஒரு புலவர் பாடலாக பாடியுள்ளார். மேலும் அந்த பாடலிலே புலவர் கூறுகின்ற பொழுது, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, உலகிற்கு ஒளி போல உடலுக்கு உயிர் போல பயிருக்கு மழை போல பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே என்று பாடியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அறம், பொருள், இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கு அப்பாலே என்று சொல்லி அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே என்று பாடியுள்ளார். மேலும் அவனில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போல அவசியம் கற்றுணர்ந்து பயன்பெறும் நினைப்பாலே வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம், மொழி, மெய் இனிக்க மாற்றிட்ட தேனிது அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே என்று சொல்லி வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது எம்மதத்திற்கும் புதுவென்னும் பாராட்டை கண்டது திருக்குறள் என்று சொல்லி திருக்குறளிலே மிக அழகாக அவர் திருக்குறளை குறித்து அந்த புலவர் பாடியுள்ளார். மேலும் அன்பார்ந்தவர்களே, இனி தொடர்ந்து நாம் திருக்குறள் என்றால் என்ன, திருக்குறள் சொற்பொருள் விளக்கம் என்ன, திருக்குறளின் சிறப்புகள் என்ன, திருவள்ளுவர் மாலை என்றால் என்ன, திருக்குறள் எப்படி பூரணமானது, திருக்குறளின் அமைப்பு எவ்வாறு இருக்கிறது, திருக்குறளின் தொகுப்பு எப்படி இருக்கிறது, திருவள்ளுவரின் காலம் என்ன, திருக்குறளின் காலம் என்ன, திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் எத்தனை, திருக்குறளின் வேறு பெயர்கள் எத்தனை, திருக்குறளின் சாரம் என்ன, திருக்குறள் கிறிஸ்தவ நூலே எவ்வாறு, திருக்குறள் முக்கிடத்தை கிறிஸ்தவமே, உலக பொதுமறை என்பது ஏன், பாயிரம் மெய்யுணர்த்தல் ஒப்பீடு, பாயிரத்திலே மூவொருமை கோட்பாடு, மெய்யுணர்தலில் கடவுள் இலக்கணம், மேலும் திருக்குறள் கூறும் அறம் என்ன, திருக்குறள் அருள் நூலா அது சமய நூலா, எது நான்மறை, திருக்குறளின் இறையியல் கோட்பாடுகள் எப்படி இருக்கிறது, திருக்குறள் கூறும் இறைவன் யார், திருக்குறள் கூறும் சான்றோர்கள் யார், அந்த சான்றோரின் சொற்பொருள் விளக்கம் என்ன, குறள் கூறும் சான்றோரின் பண்பு நலன்கள் என்ன, வள்ளுவர் வாழ்த்தும் இயல்புடையோர் யார், பிறவி சுழற்சி கொள்கை, ஊழ், புலால் மறுத்தல், ஐந்து வித்தான், வான் சிறப்பு, நேத்தார் பெருமை, புதுவரையும் பொருள் இலக்கணமும் என்றெல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். அதிலே திருக்குறள் என்றால் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது
திரு கூட்டல் குறள் திருக்குறள். திரு என்றால் தெய்வ தன்மை. ஆனா ஒரு நிமிஷம் அதை பாஸ்ல போடுறீங்களா? குறள் என்றால் குறுகிய சிறிய அடிகளா. ஆனா நம்ம நேரடியா குறளுக்கு போயிடலாமா? ஏன்னா இன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நமக்கு வகுப்பு இருக்கு. சரி. அதுல பிதா சுதன் பரிசுத்தாவிய எப்படி கடவுள் வாழ்த்து வான் சிறப்பு நீத்தார் பெருமை குறிக்குது அப்படின்னு டைரக்டா போயிடலாமே. சரி போலாம். ஆனா இப்போ இது முக்கியத்துவம் இதெல்லாம் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு அது குறிச்சே ஒரு இது மேன்மை தெரியும். அதுக்காக இப்ப ஆனா இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, இங்க இருக்கிற எல்லாருக்குமே திருக்குறளை பத்தி தெரியும். திருக்குறளை பத்தி மற்றவர்கள் என்ன பாடியிருக்கிறாங்க, திருக்குறளுடைய சிறப்பு என்ன, அது எப்படி உலக பொதுமுறை, அதுக்கு எப்படி அவங்க இந்துத்துவ காவி உடை உடுத்தினாங்க, இது எல்லா வரலாறுமே இங்க இருக்கிற பெரும்பகுதியினருக்கு தெரியும். அதனால நம்மளுடைய பொன்னான நேரத்தை அதுல செலவழிக்க வேணாம்னு பாக்குறேன். நேற்றைய தினத்திலே திருமதி நம்முடைய அழகாக தேவமாலா அவர்கள் எடுத்தார்கள். அதுல தான் முதல்ல சொல்லும் போது திருக்குறள் கிறிஸ்துவ நூலை எவ்வாறு, திருக்குறள் ஆராய்ச்சி ஐயா தெய்வநாயகம் அவர்களுடைய நூல்களை குறித்து எல்லாம் சொன்னாங்க. அந்த கருத்தரங்கு மாநாடுகளை குறித்து சொன்னாங்க. அந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டவர்கள் அப்ப அந்த திருக்குறள் உட்கடக்கை கிறிஸ்தவமே என்றெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு இப்பொழுது திருக்குறளின் சாரத்தை பார்த்துவிட்டு பிற்பாடு பழனியப்பன் சொன்னது போல மூவொரு கடவுளை குறித்து பார்ப்போம். ஏன் என்று சொன்னால் திருக்குறள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சிலர் ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க. ஆனா திருக்குறளின் என்ன சாரம், அந்த அறம்பொருள் இன்பம் வீடு பற்றி அவங்களுக்கு தெரியாது. மேலும் வீடடைதல், அதாவது அறம்பொருள் இன்பம் வீடடைதல் நூற்பயனே என்ற இலக்கணத்தை அவர்களுக்கு அறியாது. ஆகவே திருக்குறளின் சாரம் அறம் பொருள் இன்பம் வீடு ஆகியன இந்த மூலம் தான் திருக்குறளின் மைய கருத்து இங்க விளக்கப்படுகிறது. வீடு எனப்படுவது இறைவனின் பேரின்ப வீடு ஆகும். அப்ப பொருள் எனப்படுவது அவர் உருவாக்கிய மனுக்குலமாகும். ஆகவே நீத்தாராகிய இறைவன் பேரின்ப வீட்டின் சிறப்புகள் அனைத்தையும் துறந்து 5 வித்தானாக இந்த பூ உலகில் வாழ்ந்து தம் 5 புலன்களையும் அவித்து, அதாவது பலியாக்கி மனுகுலத்துக்கு ஈட்டி தந்த அறமாகிய ரட்சிப்பு அவர் தம் பொருளாகிய மனுகுலத்துக்கு தேவையான அருட்பொருளையும் பொருட்பொருளையும் கூட ஈந்தளிக்கிறார். இவ்வாறு மனுக்குலமானது அறநெறியில வாழ வழிகாட்டியுள்ளார். இறைவனே பெற்று தந்த அறமாகிய ஒழுக்க நெறியில் வாழ்பவர்கள் எம்மையில் இறைவனோடு பேரின்ப அந்த காதல் வாழ்க்கை அனுபவிப்பார்கள். இவர்களை திருச்சபை அல்லது மணவாட்டி சபை என்று விவிலியம் கூறுகிறது, சான்றோர் என்று திருக்குறள் கூறுகிறது. ஆகவே இவர்கள் மறுமையில இறைவனோடு கூடி முயங்க பெறுகின்ற சிலாக்கியத்தை பெற்று நித்திய பேரின்ப வீட்டிலே வாழ்ந்து என்றென்றுமாய் மகிழ்ந்திருப்பார்கள். இறைவன் பெற்று தந்த அறமாகிய ரட்சிப்பை இம்மை வாழ்வில் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருளாகிய எரி நரகத்தில் சென்று விடுவார்கள். அதாவது இறைவன் பெற்று தந்த அறமாகிய ரட்சிப்பை ஏற்றுக்கொண்ட பொருளாகிய மனுகுலம் இம்மையில் இறைகாதல் இன்பம் பெற்று வாழ்ந்து மறுமையில் பேரின்ப வீடு சென்றடைவார்கள். மற்ற நேற்றைக்கு ஒருவர் திருவள்ளுவரின் காலத்தை பற்றி திருக்குறளின் காலத்தை பற்றி கேட்டாரு. அதை பற்றி இப்ப சொல்லலாமா ராமு? பழனியப்பன் இல்லண்ணே, நேர குறளுக்கு போயிடலாண்ணே. அதாவது இப்ப நேத்து அவங்க ஒரு சகோதரி சொல்லும் போதே சொன்னாங்க, வகுப்பு எடுக்கிற நேரத்துல சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல நேத்து அந்த சகோதரி சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, திருக்குறளை பத்தி நிறைய நீங்க தகவல் கொடுக்குறீங்க, எங்களுக்கு பொதுவுல கிடைக்கிற தகவல் வேண்டாம். நீங்க இதை எப்படி கிறிஸ்தவ நூல்னு சொல்றீங்க? கடவுள் வாழ்த்து எப்படி பிதாவை குறிக்குது, நீத்தார் பெருமை எப்படி இயேசுவை குறிக்குது, வான் சிறப்பு எப்படி பரிசுத்தாவியை குறிக்குது, அதுக்கு என்ன குறள் ஆதாரம் அப்படின்னு டைரக்டா இந்த குறள் இதுதான் இது ஆதாரம் அப்படின்னு நேரடியா குறளுக்குள்ள போயிடலாம். சரி, ஏன்னா இப்போ திருவள்ளுவரை பற்றி திருக்குறளை பற்றி அவர் வாழ்ந்த இடம் அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னா வேண்டாம். ஏன்னா அதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் உள்ள இருக்கு. நம்ம இது ஒரு பெரிய விவாதமாவே போச்சு. ஏன்னா நீங்க அந்த பழைய பதிவை நீங்க அதுல ஓட விட்டுருக்கிறீங்க. இப்ப அதுல இருந்து கண்டிப்பா கேள்வி வரும். ஆகவே அந்த திருவள்ளுவருடைய காலம், திருவள்ளுவரும் தோமாவும் ஒன்னா இருந்தாங்களா இல்லையா, அந்த விவாதத்துக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. திருக்குறளுடைய உட்கிடக்கை என்ன, கடவுள் வாழ்த்து யாரை குறிக்குது, வான் சிறப்பு எதை குறிக்குது, நீத்தார் பெருமை எதை குறிக்குது, டைரக்டா குறளுக்கு போயிடலாம். சரி, அதான் இப்போ கடவுள் வாழ்த்து வான் சிறப்பு நீத்தார் பெருமை இதுதான் மூவரு கடவுளை பற்றி பரிமேலழகரே அவர் சொல்லும் பொழுது
கவிதன் வழிபடும் கடவுளை யாதல் எடுத்து கொண்ட பொருட்டு ஏற்புடைய கடவுளை யாதல் வாழ்த்துக அவற்றுள் இவ்வாழ்த்து ஏற்புடைய கடவுளை என அறிக என சத்துவ முதலிய குணங்களான் மூன்றாகிய உறுதி பொருட்டு அவற்றான் மூவராகிய முதற்கடவுளோடு இயல்புண்டாகலன் அம்மூன்று பொருளையும் குற்றலார்க்கு அம்மூவரையும் வாழ்த்துதல் முறைமையாகலின் இவ்வாழ்த்து அம்மூவருக்கும் பொதுப்பட கூறினார் என உணர்க. இதுதான் பரிமேல் அழகர் அவருடைய முகவுரையில கடவுள் வாழ்த்து பற்றி சொல்றார். அப்ப பாயிரத்துல திருக்குறள் பாயிரம் உணர்த்துவது என்ன அப்படின்றது முக்கியமா தெரியணும். பாயிரம் என்றால் ஏற்கனவே நான் சொன்னது போல 2000 பொதுப்பாயிரம், தற்சிறப்பாயிரம். இதுல பொதுப்பாயிரத்துல ஆசிரியர் பெயர், நூல் உணர்த்தும் பொருள், யாப்பு, நூலின் கருத்துக்களை விளக்க முறை இதெல்லாம் வந்துடும். இது படிப்போர் அடையும் பயன்கள் முதலிய 8 பொருட்களை பற்றி நம்ம இந்த பொதுப்பாயிரத்துல பார்க்கிறோம். அடுத்தது தற்சிறப்பாயிரம் அப்படின்றதுதான் இந்த மூவொரு கடவுள், அதாவது கடவுள் வாழ்த்து வான் சிறப்பு ஈர்த்தார் பெருமை என்கின்ற இந்த 3 சேர்ந்த மூவொரு கடவுள் வணக்கம். அதைத்தான் இலக்கணத்தை சொல்லும்போது தெய்வ வணக்கமும் செய்யப்படு பொருளும் எய்த உரைப்பது தற்சிறப்பாகும் அப்படின்ற ஒரு இலக்கணம். அதாவது கடவுள் வாழ்த்தும் என்ன நோக்கத்திற்காக இந்நூல் எழுதப்பட்டது என்பதையும் உணர்த்துவது சிறப்பாயிரமாகும். ஆகவே திருக்குறளின் பாயிரத்தில கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீட்டார் பெருமை, அறம் வலியுறுத்தல் என 4 அதிகாரங்கள் உள்ளன. இதுதான் பாயிரம். இந்த பாயிரத்தில் இடம்பெற்றுள்ள முதல் 3 அதிகாரங்களாகிய கடவுள் வாழ்த்து என்பது பரம்பொருள் ஆகிய கடவுளையும், அதாவது பிதாவாகிய கடவுளையும், வான் சிறப்பு என்பது தூய ஆவி ஆகிய கடவுளை, அதாவது பரிசுத்த ஆவி ஆகிய கடவுளையும், நீர்த்தார் பெருமை அப்படின்றது விண்ணை நீத்து மண்ணிற்கு அந்த குமாரனாகிய கடவுளையும் வாழ்த்து பாடுகின்ற இதுதான் மூவொரு கடவுள். இது கடவுள் வணக்கம், தெய்வ வணக்கம். 4வது அதிகாரம் தான் அரண் வலியுறுத்தல். அந்த அரண் வலியுறுத்தல மனிதனாக வந்த கடவுள் வாழ்ந்து காட்டிய அறத்தை வலியுறுத்துகின்றது. இதுதான் செய்யப்படு பொருள். அது தெய்வ வணக்கம், இது செய்யப்படு பொருள். இதைதான் அவர் தற்சிறப்பாயத்துல சொல்லும் பொழுது தெய்வ வணக்கமும் செய்யப்படு பொருளும் எய்த உரைப்பது தற்சிறப்பாகும் அப்படின்னு அதை காட்டுறாரு. இதுல தந்தை, மைந்தன், தூயாவி, அதாவது கடவுள் வாழ்த்து தந்தையை குறித்தும், ஈத்தார் பெருமை மைந்தனாகிய குமாரனாகிய கட்டை குறித்தும், தூய ஆவி ஆகிய கடவுளை 2வது அதிகாரத்துல வான் சிறப்பிலையும் நாம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து பார்க்க இப்ப இது திருக்குறள் பூரணமானது, அதெல்லாம் தேவையில்லை, நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். இப்போ பாயிரத்தில் மூவொரு கடமை, மூவொரு கோட்பாடு, மூவொருமை எப்படி அப்படின்றத நான் ஒரு ட்ரையாங்கிள் போட்டிருக்கிறேன். அதை பாருங்க. அதுல ட்ரினிட்டி மூவொரு கடவுள், அதுல காட் த ஃபாதர், அதாவது கடவுள் வாழ்த்து. அந்த கடவுள் வாழ்த்தை தான் வள்ளுவர் கடவுள் வாழ்த்து அருவ கடவுளை அவரு சொல்லி குறிப்பிடுறாரு. நீர்த்தார் பெருமையில உருவ கடவுளாக த காட் த சன் அப்படின்னு சொல்றோம். வான் சிறப்புல த காட் த ஹோலி ஸ்பிரிட், அருவுருவ கடவுள், இறைவனின் அருசக்தி ஆகிய கடவுள். இந்த 3 அதாவது இது முக்கோணம். முக்கோணம்னா அசமபக்க முக்கோணம் இல்ல, செங்கோண முக்கோணம் இல்ல, இது சமபக்க முக்கோணம். ஆக மூவரில் ஒருவர், ஒருவரில் மூவர், மூவருமே சமமாக இருக்கிறார்கள். ஒருவர் பெரியவர், ஒருவர் சிறியவர் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்றதுதான் இது சமபக்க முக்கோணத்துல இந்த மூவொரு கடவுளை நாம் பார்க்கிறோம். அத கடவுள் வாழ்த்துல கடவுள் பெயர்களை நம்ம 10 குறள்ல பார்க்கிறோம். முதல் குறள் சொல்லும் பொழுது ஆதி பகவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆதி பகவன் தான் எப்படி? முதல் குறளை சொல்லும் பொழுது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, அகரம் என்ற எழுத்துக்கள்லாம், அதாவது அகரம் எல்லா எழுத்துக்களுக்கும் எப்படி ஆதியாக இருக்கிறதோ அதுபோல உலகின் படைப்புகளுக்கெல்லாம் ஆதிகாரணராய் இருப்பவர் கடவுள். அவர் மாத்திரம் அல்ல, வான் நீத்தார் என்ற தம்மையே பகுத்து நிற்கின்ற ஆதி பகவன். அப்படித்தான். இப்போ இதுக்கு விளக்க உரை என்ன அப்படி சொல்லணும்னா, ஆதி பகவன் என்பதில் கடவுள் ஆதியிலே இருந்தவர் என்ற கருத்து காணப்படுகிறது. ஒரு பகவன் என்ற வார்த்தைக்கு பகுத்து நிற்பவர் என்ற பொருள். அதாவது கடவுள் தம்மை கடவுள், வான், நீத்தார் என மூவொரு கடவுளாக பகுத்து நிற்பவர். இதைத்தான் பைபிள்ல நம்ம வீலியத்துல பார்க்கின்றப்போ ஆதியிலே தேவன் என்று ஆரம்பிக்கிறது. இப்ப திருக்குறள்ல ஆதி பகவனை குறிப்பிடுகிறது. ஆதியில கடவுள் ஆதியானவர் என்ற கருத்தும் இங்க விளக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆக திருமறையில் கடவுளை திருத்துவ கடவுள் என்று பார்க்கிறோம். அதாவது பிதாவாகிய கடவுள், பரிசுத்த ஆகிய கடவுள், குமாரனாகிய கடவுள் என்ற திரியேக கடவுளை தேவனை இங்கே பார்க்கிறோம். அப்போ அந்த வார்த்தை எழுத்து, அதாவது
எழுத்துக்கள் சேர்ந்ததான் வார்த்தை. certain letters arranging in order it gives meaning, that is called word. in the beginning there is a word என்ற ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்றான். அப்போ திருமறையில கூறுகின்ற அந்த வார்த்தை என்பதை சுட்டுகிறதாக அமைந்திருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யோவான் எழுதின நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த வார்த்தை என்னவானது? அதே அதிகாரம் யோவான் எழுதின நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல அந்த வார்த்தை மாம்சமானது, அதாவது கடவுள் மனிதனானார். இதைத்தான் பைபிள்ல நாம பார்க்கிறோம். இதே கருத்துல தான் நம்ம 28வது குறள்ல திருவள்ளுவர் நிறைமொழி மாந்தார், அவரோட வார்த்தை மாம்சமானார் என்ற கடவுளை அழைக்கிறது நாம் காண்கிறோம். இப்போ 2வது குறள்ல பாருங்க, வாலறிவன் அப்படின்னு போட்டிருக்கார். அதாவது கற்றதினால் ஆய பயனின்குள் வாலறிவன் நற்றா தொழாரினின். முதல் குறள்ல ஆதி பகவன், 2வது குறள்ல வாலறிவன். வாலறிவன்னா அதாவது தூய்மையான மெய் அறிவை உடைய கடவுளின், அப்படி கடவுள் அவருடைய நற்பாதங்களை தொழுது கொள்ளாவிட்டால் எவ்வளவு மேலான கல்வி கற்றும் என்ன பயன் அப்படின்றார். ஆகவே கல்வியின் ஆதாரமானது இறைவனாகும். இறைவனே வாலறிவன், அது தூய அறிவுடைய சர்வ ஞானி. அந்த இறைவனை அறிவதுதான் நம்முடைய கற்றதினால் ஆகின்ற பயன். அதாவது கல்வியினால் கிடைக்க வேண்டிய பயன் இறைவனை அறிவதாகும். இறைவனை அறியாமல் கல்வி கற்றிருந்தால் அதனால் பயன் ஒன்றுமில்லை. ஆக இதைத்தான் நம்ம வேதத்துல கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு விவிலியத்துல வாசிக்கிறோம். 3வது குறள் பாருங்க, மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். ஆக மலர்மிசை ஏகினவர், மலர்மிசை ஏகினன்னு சொன்னாக்கா அதாவது இருதயமாகிய மலரில் வாசம் பண்ணுகிற இறைவனின் மாண்புமிகு திருவடியை அடைந்தவர் நிலைத்து நிற்கும் பரலோக வீட்டில் நித்திய வாழ்வை பெறுவர் அப்படின்றார். எப்படி? நம்முடைய இருதயமாகிய இந்த மலரில் வசிப்பவர் ஆகிய கடவுளின் மாண்பு, அதாவது அந்த பாதங்களை சேர்ந்தவர்கள், அவருடைய பாதத்தில் போய் சேர்ந்தவர்கள் நிலைத்து நிற்கின்ற அந்த பரலோகத்தின் நிலையான வாழ்வு அடைவார்கள். இதைத்தான் திருவள்ளுவர் இந்த குறட்பாவில மனித இருதயத்தை மலருக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். நம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்களின் மலர் போன்ற அந்த மென்மையான உள்ளத்தில் இருதயத்தில் அவர் வருகிறார். அப்படி தங்கள் உள்ளத்தில் வரும் கடவுளின் மாண்பு மிகுந்த பாதத்தை அண்டினவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள். இது உலகத்தில் அவதரித்த அந்த கடவுளை எந்த இரட்சகராக தங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கிறவர்கள் அடைய போகின்ற பாக்கியம். ஆகவே கடவுளே நித்திய ஜீவனை அளிக்கிறவர். இது மனிதன் கடவுள் மூலம் அடைய போகும் அழியாமையாகும், நித்திய ஜீவன், எட்டர்னல் லைஃப். ஆகவே மீட்பின் பொருளாக அமைகிறது. உலக இரட்சகரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடப்பவருக்கு நீடு வாழ்வு உண்டு. இதைதான் வேதத்துல வாசிக்கிறப்போ அவர் சொல்றார், இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் வாசம் பண்ணுவேன் அப்படின்றாரு. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் நாம வாசிக்கிறோம். ஆகவே 3வது குறள்ல மலர்மிசையை நான் பார்த்தோம். 4வது குறள்ல வேண்டுதல் வேண்டாமை இலான். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. வேண்டுதல் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நியாய தீர்ப்பளிப்பவராகிய கடவுளின் திருவடி சேர்ந்தவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை. அவர் சர்வலோகத்தின் நியாயாவதி நீதியாய் நியாயம் விசாரிக்கிறவர். அவருடைய பாதத்துல சேர்ந்தவர்களுக்கு எந்த காலத்திலும் எதிலையும் துன்பம் இல்லை. அதுக்கு ஏன்னா நித்திய ஜீவனை அளிக்கின்ற இரட்சகராகிய இயேசு பெருமான் எல்லோருக்கும் நியாய தீர்ப்பளிக்க நியாயாதிபதியாக வருவார். அவர் வேண்டுதல் வேண்டாமை இலானாக நியாய தீர்ப்பு செய்வார். ஒவ்வொருவருக்கும் தக்க தீர்ப்பு நிச்சயம் உண்டு. அன்று அவர் அதாவது அந்த கோபத்திற்கு முன் ஒருவரும் நிற்க முடியாது என்று சொல்லி நாம இந்த இதே குறள்ல 29வது குறள்ல பார்க்கிறோம். ஆகவே எக்காலத்திலும் துன்பம் என்பது இல்லை. அதாவது அவர்கள் இந்த உலகத்திலும் இந்த இம்மையிலும் மறுமையில் நித்திய ராஜ்யத்திலும் இன்பமாய் வாழ்வார்கள். ஆக தேவனிடத்திலே எந்த பட்சபாதமே இல்லை என்றும் அவனவன் தன் கிரிகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைவான் என்றும் நாம வேதத்துல பார்க்கிறோம், வாசிக்கிறோம்.
இதுதான் 4வது குறள். அடுத்தது 5வது குறள்ல பாருங்க. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்து மாற்றி. அங்க இறைவன் அப்படின்னு குறிக்கிறாரு. அதாவது ஒரு மனுஷன் ஒருவனை இருளாகி அந்த நரகத்துல கொண்டு சேர்க்கின்றது எது அப்படின்னு சொன்னா, அவன் இங்க இரு வினைன்னு சொல்லும் பொழுது இவங்கெல்லாம் உலக பிரகாரமா இதுவரையிலும் 464 பேர் உரை ஆசிரியர் உரை எழுதிட்டாங்க. அவங்க எல்லாருமே நல்வினை தீவினை தான் எழுதுறாங்க. இந்த இருவினை என்பது ஜென்ம வினை, அதாவது ஜென்ம பாவம், இன்னொன்னு கர்ம வினை, கர்ம பாவம். இந்த ஆகிய 2 வினைகளும் அணுகக்கூடாத இறைவன் மனிதருக்காக ஒரு சிறப்பான பொருளாகிய ரட்சிப்பை, அந்த ஒழுக்க நெறியை ஈந்து அவர் நமக்கு கிருபை அளிக்கிறார், புகழ் புரிந்திருக்கிறார். ஆகவே ஒருவனை இருளாகிய நரகத்தில கொண்டு சேர்ப்பது எதிரானா இருவினைகள் என்கிறார் திருவள்ளுவர். அந்த இருவினை என்ன அப்படின்னா, ஒண்ணு ஆதாம் வழி தொடர்ந்து வரும் ஜென்ம வணி, அதான் ஜென்ம பாவம். 2வது ஒவ்வொரு மனிதனும் அவனவன் செய்யும் கர்ம பாவம், அதாவது கர்ம வினை. இந்த 2 பாவங்களும் இதைத்தான் இன்னும் நம்ம இப்ப திருவள்ளுவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் சொன்ன மாதிரி எல்லாமே மற்ற சிவஞான போதம், ஆன்ம வேறு இதெல்லாமே நிறைய எழுதியிருக்காங்க. அதுலயும் இதை பற்றி சொல்லி இருக்கிறாங்க. ஆகவே ஒருவனை நித்திய மரணத்திற்கோ அல்லது நித்திய நரகத்திற்கு கொண்டு சேர்க்கின்றன. ஆனால் 2 வினைகளும் இறைவனை அணுகாது இருளாகிய நரகத்திலிருந்து அந்த மனுமக்களை விடுவிக்கக்கூடிய ஒரு பொருள் சேர்த்து வைக்கிறதே, அதுதான் அவர் சிறப்பாகும். அதுவே ரட்சிப்பாகிய பொருள். அதைத்தான் வள்ளுவர் பொய்த்தீர் ஒழுக்க நெறி என குறிப்பிடுகிறார். அந்த பொருளை குறித்த வள்ளுவர் 6வது குறட்பாவில விளக்கி சொல்றாரு. எப்படி இந்த இருளில் சேர்க்கும் இருவினைகளாகிய ஜென்ம பாவம் கர்ம பாவம் ஆகிய இவைகளை குறித்து திருமறை நமக்கு தெளிவாக விளக்கி சொல்கிறது. எதுல? சங்கீதம் 51:15 நீங்க வாசிங்கன்னா, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவானேன் அப்படின்னு சொல்றான். அப்போ இது என்ன? ஜென்ம பாவம். ஜென்ம பாவம் உலகில் பிரவேசித்த வரலாற்றை இந்த திருமறை நமக்கு அழகாக விளக்குகிறது. அது ஆதி மனிதனாகிய ஆதாம் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்ட அந்த வரலாற்றை நம்ம அங்க வாசிக்கிறோம். ஆகவே ஆதாம் வஞ்சிக்கப்பட்ட பின் அவன் சந்ததியில் பிறந்த அனைத்து மனிதரும் பாவிகளானார்கள். எப்படி ஒரு மனுஷனாலே பாவமும் பாவத்தினால் மரணமும் உண்டாயிற்று என்கிறது நம்முடைய வேதம் திருமறை. இது பிறப்பிலேயே உண்டாகும் ஜென்ம பாவம். அந்த ஜென்ம பாவத்தை தவிர ஒவ்வொரு மனிதனும் தானாய் செய்யக்கூடிய பாவமே அந்த கர்ம பாவம். ஆக எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள் என்றும், அதாவது நன்மை செய்கிறவன் இந்த உலகத்தில் ஒருவனும் இல்லை என்றும், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆகவே அதனுடைய அந்த கர்ம பாவத்தையும் குறித்து இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ரொம்ப அழகாக எழுதிக்கிறது. இதை திருமூலர், திருமந்திரம், அதுல எல்லாம் நம்ம திருவுந்தியார் எழுதுற பாடல்கள் எல்லாம் இனி வருங்காலங்கள்ல இது கிளாஸ்ல அவங்க நடத்துவாங்க. 6வது குறள் பாருங்க. 5 வித்தான், அதாவது பொறிவாயில் 5 வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வான் அப்படின்னு அவர் எழுதுறார். பொறிவாயில்னா அந்த சிலுவை கருவியாகிய இந்த பொறியை தான் அவர் பொறிவாயில் அப்படின்றாரு. அப்போ 5 அவித்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 புலன்களை, இந்த புலன்களை உடைய உடலை ஒரு கொலைக்கருவி, அதாவது சிலுவை வழியாக அவர் என்ன செய்யறாரு? பலியாக்கினார். அதைத்தான் இவரு இங்க சொல்றாரு. அந்த பலியாக்கிய 5 வித்தானாகிய இறைவன் பொய்யை என்ன செய்யறாரு? தீர்த்து அதாவது அந்த பரிகாரம் செய்யறார். பரிகரித்து ஏற்படுத்திய வழியிலே ஒழுக்க நெறியில் நிற்பவர்கள் நித்திய ஜீவனை நீடு வாழ்வு பெற்று வாழ்வார்கள் அப்படின்றார். ஆகவே சிலுவை பொறியாகிய அந்த கொலை கருவின் வழியாக அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 புலன்களை அடங்கிய தன் உடலை பலியாக்கி கொடுத்து காட்டியுள்ள அந்த பொய்யில்லாத ஒழுக்க நெறியாகிய அந்த சத்தியத்துல யார் வழி நடப்பார்களோ அவர்கள் நிலை பெற்று நீண்ட வாழ்வை, நீடு வாழ்வை பெறுவார்கள் அப்படின்னு தான் இங்க அழகா சொல்றாரு. இன்னும் கூட அதிகமா இதை விலைக்கு சொல்லணும்னா, அதாவது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன், அதாவது பாவமே இல்லாத இறைவன் ஒரு சிறப்பான ஒரு விசேஷித்த பொருளை சேர்த்தார் என்று நம்ம முதல் குறள்ல பார்க்க முடியும். முன்ன குறள். அப்போ திருவள்ளுவர்
நீத்தாராகிய கடவுளை ஐந்து வித்தான் என்று அழைக்கிறத நம்ம நீத்தார் பெருமையில பார்த்தோம். ஐந்து வித்தான் என்பதற்கு தன் 5 புலன்களையும் பலியாக்கினவர் என்பதுதான் பொருள். பலியாக்கியது அந்த பொறியில, எந்த இதுல? சிலுவையாகிய கருவில. ஆகவே 5 வித்தான் என்பதற்கு பொறியாகிய கொலைக்கருவி வழியாக தன் 5 புலன்களையும் பலியாக்கினவர். ஆக 5 புலன்களையும் அவித்து அவர் பெற்று தந்த பொய்த்தீர் ஒழுக்க நெறி, அந்த ஒழுக்க நெறியில அதுவே தான் இந்த திருவள்ளுவர் இந்த திருக்குறள் முழுவதும் வலியுறுத்துகின்ற அறம். இந்த பொய்த்தீர் ஒழுக்க நெறியில நிற்பவர்கள் நீடு வாழ்வு அடைவார்கள், அதாவது நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள். இதுதான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி என்பது. பொய்யை தீர்த்து சம்பாதித்த ஒழுக்க நெறியாகும். பொய்யின் வரலாற்றை திருமறையில் நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது ஆதி மங்கை ஏவாளை சாத்தான் வஞ்சித்து, அவன் வஞ்சித்தது எதனால? பொய்யினால ஆகும். ஏதேன் தோட்டத்துல நடுவில் இருக்கின்ற அந்த மரத்தின் கனி புசிக்கு நாளில் நீ சாகவே சாவா என்றார். ஆனா கடவுள் என்ன, கடவுள் சொன்னதை இந்த சாத்தான பொய்க்கு பிதாவாகிய சாத்தான் என்ன சொல்றான்? நீ சாகவே சாவதில்லை என்று அவன் பொய்யை கூறி அவளை வஞ்சித்தான். அவ்வாறு ஆதி மனிதன் நித்திய ஜீவனை இழந்தான். இழந்து போன நித்திய ஜீவனை திரும்பி பெற்று தரவே குமாரனாகிய நீத்தார் இந்த இம்மைக்கு வந்தார். அவர் பொறியாகிய கருவில தன்னுடைய 5 புலன்களை உடைய உடலை பலியாக்கி பாவத்தின் தண்டனையாகிய அந்த மரணத்தை, சிலுவையின் மரணத்தை அவர் நிறைவேற்றினார். அதோடு சாத்தானின் தலை நசுக்கப்பட்டாயிற்று. அவனுடைய பொய்யின் விளைவினால ஏற்பட்ட மரணம் தீர்க்கப்பட்டது. எனவே தான் எழுந்து போன அந்த நீடு வாழ்வு மனிதன் திரும்ப பெற்றுக் கொள்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, அந்த பரலோகத்தை விட்டு பூலோகத்தில் அவதரித்த கடவுள் கொலைக்கருவியாகிய சிலுவையிலே 5 காயங்களோடு தொங்கி பலியானார் என்றுதான் நம்ம பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். அதுதான் விவிலியம் நமக்கு விளக்குகிறது. அது மட்டுமல்ல, பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாகிய சாத்தானின் தலையை இயேசு சிலுவையிலே நசுக்கி அந்த ரட்சிப்பாகிய விலையேறப்பட்ட பொருளை அவர் உண்டாக்கினார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்பதான் மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே ஜெயமே, இந்த மரணத்தின் கூரை ஒடித்து அவர் வெற்றி சிறந்தார். இந்த நீத்தார் பெருமையில அவர் உயிரோடு எழுந்தப்போ அந்த குரலை நம்ம பார்ப்போம். ஆகவே இந்த ரட்சிப்பின் வழியில் நடப்பவர்கள் நித்திய ஜீவன் பெற்றுக் கொள்வார்கள் என்று இந்த குரலிலே விளக்கப்படுகிறது. இறைவன் பெற்று தந்த இந்த ரட்சிப்பு ஆகிய மீட்புக்கு பொய்த்தீர் ஒழுக்க நெறி, அதாவது ஒழுக்க நெறி, ஒழுக்கம், அறம், அருள் போன்ற அநேக வார்த்தைகள், சொற்களை திருவள்ளுவர் இந்த திருக்குறள் முழுவதிலும் கூறுகிறதை பார்க்கிறோம். 7வது குறள்ல பாருங்க, தனக்கூமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்றார். அதாவது நிகரில்லாத கடவுளுடைய திருப்பாதம் சேர்ந்தவர்களுக்கு அல்லாமல் மற்றவர்களுக்கு அந்த மனக்கவலை மாற்ற அரிது. ஏன்னா அந்த இருள் சேர் இருவனையால் வருகின்ற கவலைகள், அதனால அது மாற்ற முடியாது. இதைத்தான் கடவுளை தனக்கு ஊமை இல்லாதவன் என்று திருவள்ளுவர் இங்கு கூறியிருக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் அதாவது அவருடைய பெருமைகளை திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து பகுதியாகிய இந்த பகுதியிலே முதல் 3 அதிகாரங்களிலே கூறியிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் தன்னிகரற்றவர் என்பதற்கு காரணம் என்ன? நீத்தாராகி அவர் தம் 5 புலன்களையும் பலியாக்கி பொய்த்தீர் ஒழுக்க நெறி காட்டி மக்களுக்கு நீடு வாழ்வு பெற்று தந்தவர். அது மாத்திரமல்ல, 5 வித்தான் ஆற்றலை வெளிப்படுத்தியவர், அதாவது ஊத்தெழுந்தவர். எனவேதான் அவர் தன்னிகரற்றவர். அவர் தாளை, அதாவது அவருடைய பாதங்களை சேர்வோருக்கே அல்லாமல் மனக்கவலை மாற்ற முடியாது. ஒருவனுக்கு மனக்கவலை எப்படி ஏற்படுகிறது? ஏற்கனவே நான் சொன்ன இருள் சேர் இருவினைகளால், அதாவது ஜென்ம பாவம் கர்ம பாவம் ஆகிய 2 வினைகளால் ஏற்படுகின்றன. அவ்விரு வினைகளும் பரிகாரி ஆகிய 5 வித்தான் ஆகிய நீத்தார் ஒருவரே. அவர் காட்டிய பொய்த்தீர் ஒழுக்க நெறியால் மனக்கவலைகள் மாறிவிடுகிறது. எனவேதான் அவர் பாதங்களில் சேர்ந்த அவர்களுக்கு மாத்திரமே அல்லாமல் மற்றவர்களுக்கு மனக்கவலை மாற்றல் அரிது என்றார். இதைத்தான் பரிசுத்த வேதாகமும் கடவுளை தன்னிகரற்றாகவே கூறுகிறது. நானே கடவுள், அதான் நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை என்கிறது. ஆக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். இயேசு அவர் பாதத்தில் வராத எவருக்குமே மனக்கவலை மாற்ற இயலாது. பிரியமானவர்களே, 8வது குறள் பாருங்க,
அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. அதாவது ஆளினா அறத்தை ஆளியாக கொண்ட அந்தணனாகிய ஆளி அழகாகி, அதாவது ஆளி என்றால் கடல் போன்ற, அதாவது கடவுளின் திருப்பாதம் சேர்ந்தவருக்கே அல்லாமல் மற்றவர்களுக்கு பிற ஆளினா மர வாளி பாவ கடலை நீந்தி கடக்க முடியாது, இயலாது. இதைத்தான் வள்ளுவர் சொல்றார். முதல்ல 5 வித்தானாகிய கடவுளுக்கு இக்குறளில் சூட்டு பெயர் என்ன? அறவாளி அந்தணன். அறவாளி அந்தணன் என்பது அதாவது அறத்தையே ஆளியாக கொண்ட அந்தணர். ஏனென்றால் அவர் தன் 5 புலன்களையும் அவித்து உலக மக்கள் அனைவருக்கும் சம்பாதித்து தந்த பொய்த்தீர் ஒழுக்க நெறியே வள்ளுவர் கூறும் அந்த வரத்தை உடையவரே அறவாளி அந்தணனாகிய இயேசு பெருமான் இறைவன். ஆக அறவாளி என்பதற்கு அறமாகிய கடல் என்பது பொருள். திருவள்ளுவர் இந்த குறள்ல மற்றும் ஒரு ஆளியை, அதாவது கடலை கூட குறிப்பிடுகிறார். அதை அவர் என்ன பிறவாளி என்கிறார். பிறவாளி என்று அங்கே அழைக்கிறதை பார்த்தோம். பிறவாளி என்பது அறமல்லாத பிற ஆளி ஆகும். அதாவது மரவாளி என்பது பாவக்கடல், அறவாளி அந்தணர் என்பது நீத்தாராகிய இறைவனன் அந்த காலடி சேர்ந்தவர்களுக்கு அல்லாமல் மற்றவர்களுக்கு பிற ஆளியான அந்த பாவக்கடலை என்ன செய்ய முடியாது, நீந்தி கடக்க முடியாது, அரிது அப்படின்றார். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் வந்து ரட்சிப்பாகிய பாவம் மன்னிப்பை பெற்றவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள் என்று திருமறை நமக்கு மிக அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இயேசுவின் பாதத்தில் யாரு பரிமளம் தைல பூசின அந்த பாவியாக ஸ்திரீயின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீ இயேசுவிடம் வந்து மன்னிப்பு பெற்றாள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அதை நம்மை சுத்திகரிக்கும். இது உண்மையில் நீதிமுள்ளதா இருக்கிறதுன்னு வேதம் சொல்லு. அடுத்து பாருங்க, 9வது குறள்ல அவர் என் குணத்தான் என்று அழைக்கப்படுகிறார். எப்படி? கோழி பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அதாவது என் குணத்தான் என்ற வார்த்தைக்கு ஏற்கனவே நேற்றைக்கு கூட சொன்னாங்க நம்ம ஆர்ச்சி பிஷப் அருளப்பா மற்றும் உரையாசிரியர்கள் நிறைய பேர் அவங்க ஒப்பிட்டு கூற்று சொல்றது என்னன்னு சொன்னாக்கா, பிறருக்கு எளிதாய் விளங்குமாறு சொல்லக்கூடிய பண்புடையவன் அப்படின்றத பற்றி தான். ஆகவே வள்ளுவர் கூறுகின்ற நீத்தாராகிய கடவுள் என் குணத்தானாகவும், அதாவது அவர் எளிய சொற்களை உடையவராகவும், அவர் குரலை கேட்டு உணர்ந்து அவர் காட்டும் அறமாகிய ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு அவர் தாளை, அதாவது அவருடைய பாதங்களை வணங்காதவர்கள் கோளில் பொறியில் குணமில்லாதவர்கள் ஆகும். அதாவது கண்ணிருந்தும் காணாதவர்களாய், செவியிருந்தும் கேளாதவர்களாய், எவ்விதும் பயனும் இல்லாதவர்கள் ஆவார்கள் அப்படின்றதுதான். ஆகவே திருமறையில கூறப்படுகின்ற இயேசு பெருமானின் சொற்கள் இதை மெய்ப்பிக்கிறது. அவர் சாந்தமும் மனத்தாழ்மையும் ஆனவர். அவருடைய எளிமையான சொற்களை அவர் பேசும் இடங்களிலெல்லாம், அதிலும் குறிப்பாக அவருடைய மலைப்பிரசங்கத்துல நாம பார்க்க முடிகிறது. அவர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாவான். அவர் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யாதவன் மணலின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. மேல் அடுத்து 10வது குறள் பாருங்க. அந்த மேல 2 பிறவி பெருங்கடல், பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தார் இறைவனடி சேராதா. தான் 1வது அதிகாரத்துல 10வது குறள். அதாவது பிறக்கும் போதே தொடர்ந்து வருகின்ற நான் சொன்ன ஜென்ம பாவமாகிய பெருங்கடலை இறைவனின் திருவடியை சேர்ந்தவர்கள் தான் என்ன செய்ய முடியும், கடக்க முடியும், நீந்த முடியும். மற்றவர்கள் சேராதவர்கள் நீந்த முடியாது, நீந்தார். அதைத்தான் இந்த இதுல சொல்றாரு. அதாவது இந்த பிறவியாகிய ஒரு பெருங்கடலாக இந்த வள்ளுவர் இதை கூறுகிறார். அந்த பிறவி பெருங்கடலை பாவக்கடலாகவும், பிறவிலேயே ஒருவனை பாவம் பிடித்துக் கொள்கிறது, அதுவே ஜென்ம பாவம். அவன் பிறக்கும் போதே பாவியாகி பிறக்கிறான். இந்த பிறவி பெருங்கடலை இறைவனடி சேர்ந்தோர் என்ன செய்யலாம், அழகாக நீந்துவர். அதாவது தேவனுடைய பாதத்தை பற்றி கொண்டவர்கள் மட்டுமே நீந்தி கடப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்காக இறைவன் தம்மையே பலியாக்கி பொய்த்தீர் ஒழுக்க நெறியாகிய ரட்சிப்பை, அதாவது பாவத்திலிருந்து மீட்பை உண்டாக்கி வைத்திருக்கிறார். இறைவன் பாதத்தை சேர்ந்த
அந்த ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளாத மற்றவர்கள் இந்த பாவக்கடலை நீந்தி கடக்க முடியாமல் அமிழ்ந்து விடுவர். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த ரட்சிப்பாகிய அறம் கிடைக்கவில்லை. பிறவிலேயே ஒரு மனிதனை அமிழ்த்தும் பெருங்கடலாகிய பாவத்தின் தன்மையை குறித்து பைபிள் இதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆகவே மாம்சத்தில நன்மை, அதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் என் மாம்சத்தில் என்ன இல்லை, நன்மை வாசமாய் இருக்கிறது என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்று விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. அதெல்லாம் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டு என்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. நிர்பந்தமான மனுஷன். இதான் நம்ம ஒரு பவுல் ரோமருக்கு 7:18-24 வசிக்கிறப்போ, இந்த மரண சரீரத்தில் இன்று யார் என்னை விடுதலையாக்குவார்? அதாவது பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க இந்த தத்தளிக்க ஒரு மனிதனின் நிலையை குறித்து பவுல் கூறியிருக்கிறார். அவனை பிறவி கடலில் இருந்து கரையேற்றுபவர் இறைவன் மட்டுமே. இந்த கருத்தை தான் இந்த அதிகாரத்துல வள்ளுவர் 10 குறட்பாக்களின் மூலமாக மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் இந்த 10 குறட்பாக்களிலும் மீன் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஆதிபகவன், பாலறிவன், மலர்மிசை ஏகினவன், வேண்டுதல் வேண்டாமை, இலான் அடி சேர்ந்தார். அது இலான் இறைவன். இறைவன்ன்றது 2 குறள்ல வரும். 5வது குறள் 10வது குறள். 5 வித்தான் 6வது குறள். தனக்குமை இல்லாதான் 8வதுல அறவாளி அந்தணன், 9வதுல என் குணத்தான். ஆகவே இந்த 10 குறள்ல கடவுள் வாழ்க்கையில மிக அழகாக சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். அடுத்தது இந்த கடவுள் வாழ்க்கையில மூவொருமை கோட்பாடு. மூவொருமை எப்படி வருதுன்னு பாருங்க. அதாவது 3 கட்டம் நான் பண்ணியிருக்கிறேன், பார்க்கிறீங்களா பிரியமானவர்களே? பாருங்க. அதாவது 1ல பரம், 2வது அபரம், பராபரம். இதுல தந்தை, மைந்தன், தூயாவி. இப்ப தந்தை ஆகிய கடவுளுக்கு இந்த வள்ளுவர் ஆதிபகவன் 1வது குறள்லையும், பாலறிவன் 2வது குறள்லையும், வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன் 4வது குறள்லையும், தனக்குமை இல்லாதான் 7வது குறள்லையும், அறவாளி அந்தணன் 8வது குறள்லையும், 9வது குறள்ல என் குணத்தான் குறிப்பிடுறார். அப்போ மைந்தனாகிய கடவுளை இறைவன், அதாவது இயேசு பெருமானை இறைவன், அதாவது 5வது குறள்லையும் 10வது குறள்லையும் கூறுறார். இருள் சேரி இருவனை சேரா இறைவன் தாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவன் நீந்தார் இறைவனடி. அப்ப இறைவன்ன்றது 2 குறள்ல, 5வது 10வது. அப்ப அந்த இறைவன் மைந்தனாகிய கடவுளை குறிக்கிறது. 6வது குறள்ல தான் 5 வித்தான். அவர் குமாரனாக உலகத்தில் வந்து 5 புலன்களுடைய உடலை அவித்து பலியாக்கினார். அடுத்தது தூய ஆவி ஆகிய கடவுளை அந்த மலர் மிசி ஏகினார். ஆகவே இந்த கடவுள் வாழ்த்திலே மூவொருமை இருக்கிறதுங்க. தனித்தனியா கடவுள் வாழ்த்து பிதாவாகிய கடவுளை சொல்லுது, வான் சிறப்பு பரிசுத்த ஆகிய கடவுளை சொல்லுது, நீத்தார் பெருமை குமாரன் ஆகிய கடவுளை சொல்லுது. ஆனால் இந்த 1வது அதிகாரம் கடவுள் வாழ்த்திலேயே மூவொருமை வருகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வான் சிறப்புல அடுத்தது நம்ம பார்ப்போம். வான் சிறப்பு அதாவது 2வது அதிகாரம். இதுல கடவுள் பெயர்கள் என்னெல்லாம் வருது. நான் எப்படி இப்ப முதல்ல கடவுள் வாழ்த்துல 10 குறள்ல வர்றது சொன்னோம், அதே மாதிரி வான் சிறப்புல கடவுள் பெயர்கள், தூய ஆவியாகிய வானின் சிறப்புகளை இந்த அதிகாரத்துல அவரு அழகாக இந்த தலைப்புல தேவாவின் சிறப்புகளை இங்க விளக்குகிறார். அதாவது இப்ப உலக பிரகாரமா இப்ப எழுதி இருக்கிறவங்க எல்லாம் மழையா அப்படின்னு சொல்றாங்க. மழை இன்றி எப்படி பூமிக்குரிய நன்மைகள் வராது, அது கரெக்ட். ஆனா இவர் சொல்லக்கூடிய மழை ஆவியின் மழை, அருள் மாறி இந்த மழையை தான், இதைத்தான் இங்க திருவள்ளுவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை சாதாரண மழை எப்படி பூமிக்குரிய நன்மைகள் கிடைக்காது போயிடுதோ, அது மாதிரி அதே வண்ணமாக ஆவியின் மழை இன்றி தேவ பிள்ளைகளுக்கு பரலோக நன்மைகள் கிடைக்காது. ரட்சிக்கப்பட்ட மக்களை ஆவியின் அபிஷேகம் மட்டுமே ஓங்கி வளர செய்கிறது. இதைத்தான் அவர் தெளிவா சொல்றார். ஆக நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தி செல்கிறது. இதைத்தான் வள்ளுவர் இங்க வான் சிறப்புல மழையாக கொண்டு விளக்குகிறார். அப்ப முதல் குறள்ல பாருங்க, வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானவிழ்தம் என்று உணர காற்று. வான் வான் அப்படின்ட்டு 2 குறள்ல சொல்லுவாரு. என்னென்ன குறள்ல? முதல்ல 2வது அதிகாரம் 1வது குறள்லையும், 2வது அதிகாரம் 10வது குறள்லையும் சொல்றாரு. 10வது குறள்ல என்ன சொல்றாரு? நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்றார். பிரியமானவர்களே, இந்த வான் சிறப்புல முக்கியமா எப்படி
மழை அதாவது இடைவிடாமல் பொழிவதால் உலகம் ஒரு நல்ல முறையில செயல்படுகிறது. எனவே அதை என்னன்றாங்க எல்லாரும் அமிழ்தம் என்று அழைக்கிறார்கள். அதுபோல ஆவியின் மழை இடைவிடாமல் பொழியப்படுவதால் தேவ பிள்ளைகள், முக்கியமா ஊழியக்காரர்கள், அவர் அறவழியில் செயல்படுகிறார்கள். எனவே அது நித்திய ஜீவனை அளிக்கும் அமிழ்தம் என்று உணர்ந்துகிறார். இதைத்தான் வள்ளுவர் சொல்றார். பரிசுத்த ஆவியை தேவ பிள்ளைகள் பெற்று ஏங்கி வருவதால் அது நித்திய ஜீவனை அளிக்கக்கூடிய அமிழ்தம் என்று அவர் எங்கே உணர்த்துறதை பார்க்கிறோம். ஆக அமிழ்தம் என்பது அது என்னன்னாக்கா சாவாமை அல்லது நீடு வாழ்வு, எட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன் என்னும் அந்த நித்திய ஜீவனை அளிப்பதை பற்றி தான் இங்க சொல்றார். ஆக நித்திய ஜீவனை அளிக்கும் சிறப்புடையது வான் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதாவது 6வது குறட்பாவில திருவள்ளுவர் நீடு வாழ்வை அளிப்பவர் எப்படி 5 வித்தானாகிய கடவுள் என்று கூறுகிறாரோ, அதே வள்ளுவர் இந்த குறட்பாவில நீடு வாழ்வு அளிக்கும் அமிழ்தமாக விளங்குவது வான் என்று கூறுகிறார். இங்க வள்ளுவரால் கூறப்படுகின்ற அந்த வான் மழையாக மட்டும் இருக்க முடியாது, அது திருத்துவ கடவுளில் ஒருவராகிய தூய பரிசுத்த ஆவியானவரே என்பதை இங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த வானை நம்ம பைபிள் மூலமா விவிலியத்துல பார்க்கின்ற பொழுது பரிசுத்த ஆவி என்று கொண்டால் மட்டுமே இந்த அதிகாரத்தில கூறப்படுகின்ற இந்த குறட்பாக்கள் 10 குறட்பாக்களும் எல்லாம் சரியான பொருள் பெற முடியுமே தவிர, மற்றபடி சாதாரணமா உலக பிரகாரமா சாதாரண மழை என்று தான் அவர் சொல்லுவார்கள். ஆகவே குமாரனாகிய இயேசு பரத்திற்கு சென்று அந்த பரிசுத்த ஆவியானவரை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவரே நமது பிள்ளைகளை அந்த அறவழியில நடத்தி நீடுவாழ்வு, அந்த நித்திய ஜீவனை அடைய வைக்கிறார். ஆக நீடு வாழ்வு அளிக்க செய்வது இந்த பொய்த்து ஒழுக்க நெறியாகிய அறமாகும். இந்த அறத்தையே திருவள்ளுவர் இங்க திருக்குறள் வழியாக இந்த உலகுக்கு காட்டுகிறார். அறமாகிய ரட்சிப்பின் வழியிலே நடக்க வைப்பதே இந்த வான் என்ற பரிசுத்தாவியானவர். இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகவே இந்த 12வது குறள், அதாவது அடுத்தது பாருங்க, துப்பார்க்கு துப்பாய வரும். துப்பார்க்கு துப்பாய, துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்றாரு. அதாவது அருள்மழையாகிய பரிசுத்த ஆவியானவர் உண்பவருக்கு அதாவது தூய்மையான ஆன்மீக உணவை பற்றி சொல்ற. ஆன்மீக உணவை ஆக்கி தருவதோடு அவரே அவர்களுக்கு உணவாகவும் ஆகிவிடுகிறார். அதாவது உண்பவர்களுக்கு தூய்மையான உணவாக்கி தருவது அருள்மழையாகிய பரிசுத்த ஆவியாகும். அது மட்டுமல்ல, உண்பவர்களுக்கு தாமே உணவாக மாறிவிடுவதும் பரிசுத்த ஆவியாகிய மழையே ஆகும். எனவே தான் உண்பவர்களுக்கு உணவுப் பொருட்களை உண்டாக்கி கொடுப்பதும் தானே உணவாய் நிற்பதும் வள்ளுவர் கூறும் பரிசுத்த ஆவியாகிய மழையாகும். எனவே பிரியமானவர்களே, வள்ளுவர் கூறுகின்ற மழையானது 2 காரியங்களை செய்வதாக நாம் இங்கே பார்க்கிறோம். ஒண்ணு உண்பவர்களுக்கு உணவை தயாரித்து கொடுப்பது, 2 தாமே அவர்களுக்கு உணவாகி விடுவது தான் வள்ளுவர் கூறும் உணவு அமிழ்தம் என்று அங்கே முதல் குறட்பாவிலே நாம பார்த்தோம். எல்லாருக்கும் உணவளிப்பவர் கடவுள். அதோடு கடவுளே தமது பிள்ளைகளுக்கு உணவாகிவிட்டார் என்றுதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆவியானவர் நமது ஜனத்திற்கு தேவையான வார்த்தையாகிய ஆகாரத்தை கொடுக்கிறார். அதனால் மனுஷனுடைய ஆத்துமா போஷிக்கப்படுகிறது, ஆத்துமா வளர்ச்சி அடைந்து செழிக்கிறது. ஆவியானவரே வேதத்தின் எழுத்து, அவரே போதகரானவர். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று பார்க்கிறோம். ஆக ஜீவ அப்பம் நானே, மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால், ஒவ்வொரு வார்த்தையினால் அவன் பிழைப்பான் என்றும் ராபோஜனத்தை ஸ்தாபித்த இயேசு, இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது, இதை வாங்கி புசியுங்கள் என்று நம்மையே உணவாக கொடுத்தும் இங்க நாம ஆராய்ந்து பார்க்க நோக்கத்தக்கதா. இது மட்டுமல்ல, இந்த உணவை புசிப்பவர்களுக்கு நீடு வாழ்வு உண்டு. அல்லேலூயா. ஆகவே அந்த நீடு வாழ்வை குறிக்கக்கூடியதுதான் இந்த பரிசுத்த ஆவியாகிறது. அதைத்தான் துப்பார்க்கு துப்பாய, துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை என்று சொல்லி 2வது குறள்ல பார்க்க. அடுத்தது பாருங்க, 5வது குறள்ல அதாவது 3வது குறள் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வீண் உலகத்து உண்ணின்று உடத்து, அது கீழே இருக்கு. அதுக்கு முன்ன அதாவது கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை. ஏன்னா மழையில இந்த ஒவ்வொரு தலைப்பா போடுகின்ற பொழுது முதல் தலைப்புல வான்னு போட்டேன். அந்த வான்ல 2 குறள் வருது.
மழை என்ற இதுல வந்து 2 குறள் வருது. எது? 2வது குறளா 5வது குறள்? 3வது தலைப்புல புயல் எனும் வாரி, அதாவது 4வது குறள். அதுக்கு அடுத்தது 5வது குறள், அதாவது 3வது குறளை வந்து விண் விண் என்று சொல்ல, விண் நின்று வைப்பீன் திருநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. 6வது குறள்ல விசும்பு அப்படின்னு சொல்றாரு. 7வது குறள்ல எழிலி அப்படின்றார். 8வது குறள்லயும் 9வது குறள்லயும் 10வது குறள்லயும் இந்த 3 குறள்லயும் வானம் எப்படி சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் இன்று அப்படின்னு 8வது குறள்ல சொல்றாரு. 9வது குறள்ல தானம் தவமிரண்டும் தங்காவிய உலகம் வானம் வழங்காதெனின் அப்படின்றாரு. 10வது குறள்ல நீரின்று அமையாது உலகை நின் யார் யாருக்கும் வான் நின்று அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த தலைப்பு வானம், எழிலி, விசும்பு, விண், புயல் எனும் வாரி, மழை, இந்த தலைப்புகள்ல கொடுத்து இத்தனை 10 குறளையும் அடைக்கிறார். ஆகவே தான் இங்கே கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5வது குறள்ல சொல்றாரு. எப்படி ஆதி பழியை கெடுத்து நீக்கி விடுவதும் அந்த பாவ பழியினால் கெட்டு போனவர்களுக்கு சார்பாக நின்று அவர்களை மீட்டு எடுப்பதும் அந்த அருள்மலையாகிய மாரியாகிய பரிசுத்த ஆவியானவரே. அதாவது இந்த குறட்பாவில குறிப்பிட்டுள்ள ஆதி பழியாகிய பாவத்தை நீக்கி விடுவது பரிசுத்த ஆவியே ஆகும். பாவத்தால் கெட்டு போனவர்களுக்கு துணை புரிந்து அவர்களை மீட்டு எடுப்பதும் அருள்மலையாகிய பரிசுத்த ஆவியே ஆகும். வான் அருள் ஆகிய பரிசுத்த ஆவியை பெற்று கொண்ட சீஷர்கள் பலனடைந்து பாவத்தில் சிக்கொண்டிருந்த ஜனங்களை பாவத்திலிருந்து விடுவித்து நித்திய ஜீவனுக்கென்று சபையிலே சேர்த்துக் கொள்வதை அங்கே பரிசுத்த வேதாகமத்துல விவிலியத்துல நாம் வாசிக்கிறோம், பார்க்கிறோம். இதைத்தான் அவர் அங்க கெடுப்பதும் கெட்டார்க்கு போடுறார். அதுக்கு அடுத்தது பாருங்க, புயல் எனும் வாரி வழங்கினா 4வது குறள்ல, அந்த 4வது குறள் ஏரின் உடார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குங்கள். அதாவது பலத்த புயல் காற்றை போல இந்த உலகத்துல அருளப்பட்ட பரிசுத்த ஆவியாகிய அருள் வெள்ளத்தின் நிறைவு குன்றி போகுமானால், குறைந்து போகுமானால் கடவுளின் ஊழியர்கள், அதாவது இந்த உழவர்னா யாரை பத்தி குறிக்குது? கடவுளினுடைய ஊழியர்கள் வல்லமையோடு ஊழியம் செய்ய முடியாது அப்படின்னு அழகா சொல்றார். எப்படி மக்களிடம் உழைக்கும் ஊழியர்களுக்கு நற்குணங்களை வளர செய்யும் புயல் போன்ற பரிசுத்த ஆவியின் அருள் குந்தி போகுமானால் அந்த குந்தி போகின்ற வேளையிலே எழுச்சியோடு ஊழியம் செய்ய முடியாது. கரடுமுரடான மனித உள்ளங்களை பயன்படுத்துவது எதுனாக்கா ஊழியர்கள், அதாவது எந்த ஊழியர்கள்? சான்றோராகிய ஊழியர்களின் வேலை. ஆனாலே ஊழியர்களுக்கு தேவனால் அருளப்படும் பரிசுத்த ஆவியின் நிறைவு இருக்க வேண்டும். அப்படி பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லாமல் ஊழியம் செய்வது கூடாத காரியம். இதான் உலகத்தில் அதாவது இந்த அறத்தை நிலைநாட்டுவது பரிசுத்த ஆவியானவர் தான். இந்த சிறந்த கருத்தை தான் திருவள்ளுவரே இந்த குறட்பாவில மிக அழகாக நேர்த்தியாக விளக்குகிறார். மழை வளம் குன்றுவிட்டால் உழவர்கள் ஏற்கொண்டு உளமாட்டார்கள் என்பது இந்த குறட்பாலின் வெளித்தோற்றம். ஆனா இந்த உழவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது தேவ ஊழியர்களை குறித்தது. இதைதான் அங்க நம்ம பார்த்தோம். ஆக 5வது குறள் பார்த்துட்டோம், 4வது குறள் பார்த்தோம். அப்போ 3வது குறள்ல அவர் சொல்றாரு, விண்ணின்று வைப்பின் திருநீர் ஏன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. அதாவது விண்ணருளாகிய பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஊழியருக்கோ ஒரு மனிதருக்கோ அருளப்படாது இருந்தால் இப்பரந்த உலக மக்கள் உள்ளத்தில் பாவத்தால் உண்டாகும் பசி அவர்களை வாட்டி வதைக்கும். ஆகவே விண்ணருளாகிய பரிசுத்த ஆவியானவர் அருளப்படாவிட்டால் நீரால் சூழப்பட்ட இவ்வுலகத்தில் ஆதி பலியாகிய பசி உள் நின்று உடற்றும். எவ்வளவு அதிகமான தண்ணீரே இங்க இருப்பினும் கூட அதனால் யாதொரு பயனும் இல்லை. பாவ பசி நீங்க வேண்டுமானால் என்ன செய்யணும்? அந்த விண் அருளாகிய பரிசுத்த ஆவியானவரின் அருள் வேண்டும். அதுதான் உள் நின்று உடற்றும் ஆதி பலியை நீக்குகின்ற சிறப்பு. அந்த விண்ணுக்கே உரியது என்று சொல்லி இங்க திருவள்ளுவர் சுட்டி காட்டுகிறதை பார்க்க. ஆகவே இந்த 3 குறட்பாவிலையும் நான் சொன்னது போல அமிழ்தம், உணவு, பசி, இதுதான் பசியை தீர்க்கக்கூடிய உணவாக விளங்குவதும் அந்த உணவை ஆக்கியதும் உலகம் நிலைத்து நிற்பதற்கு காரணமான அமிழ்தமாக விளங்குவதும் வானே பரிசுத்தாவியே என்று காணப்படுகிறது. இவை யாவும்
நீடு வாழ்வுக்கு ஆதாரமாய் இருப்பவையே. இதைத்தான் வள்ளுவர் காட்டுகின்ற இந்த அறத்தை உடையவர்கள் அறவாளி அந்தணனாக்கிய இறைவன் ஆவார். ஆகவே அம்மரம் பூண்டு ஒழுகி காட்டியது பொய்த்தீர் ஒழுக்க நெறியாகும். இந்த பொய்த்தீர் ஒழுக்க நெறியில நிற்பவர்களுக்கு தான் என்ன கிடைக்கும்? நீடு வாழ்வு கிடைக்கும். அந்த நீடு வாழ்வை அளிப்பதற்கு அமிழ்தமாகவும் அந்த அமிழ்தத்தை படைப்பவராகவும் நின்று மக்களின் பசியை நீக்குவதுதான் இந்த வானாகிய பரிசுத்த ஆவியாகும். ஆகவே வள்ளுவர் கூறும் வானாகவோ மலையாகவோ விண்ணாகவோ மட்டும் கூறாது பொருத்தம் அதை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பொருத்தமற்றது ஆகும். ஆகவே மாறாக வள்ளுவர் சிறப்பிக்கும் இந்த வான் கடவுளுடைய பிள்ளைகளை இயங்க வைக்கும் பரிசுத்த ஆவியே ஆகும். ஆமென். ஆகவே இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, 7வது குறள் ஏற்கனவே படிச்சுட்டோம். அடுத்தது 3வது குறள் விண்ணின்று பொய்ப்பின், அதையும் படிச்சாச்சு. அடுத்தது 6வது குறள்ல விசும்பின் துளிவினில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது அப்படின்னு இல்ல, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வேணும்னு முடிச்சிட்டோம். விசும்பின் துளிவீலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது அப்படின்னு சொல்லி 6வது குறள்ல பார்த்தோம். எப்படி? வானத்திலிருந்து மழை துளி விழாவிட்டால் பசும்புலிர் துளிர் விடாது. அதே போலதான் வானின்று வரும் அருள் மாறி, அதாவது பரிசுத்த ஆவி ஒளியாவிட்டால் ஆவிக்குரிய வளர்ச்சி நிலைகள் ஒரு மனிதனில ஒரு ஊழியரில யாரிலுமே நாம காண முடியாது அப்படின்றாரு. எப்படி? அதாவது வான் துளி வீழ்ந்தால் அல்லாமல் பசும்புல்லின் தலையையும் காண முடியாது போல, அதாவது மழை துளி விழுந்தால் அல்லாமல் பசும்புல்லின் தலையும் காண முடியாது அப்படி என்பது இதன் பொருள். ஆனா இதனுடைய உள்கருத்து என்ன அப்படின்னு கவனிக்கும் போது, ஓர் அறிவுயிராகிய பசும்புல்லின் வளர்ச்சிக்கு கூட விசும்பின் துளி அதாவது முக்கியமா தேவைப்படுகிறது என்று இங்கே கூறப்படுகிறது. துளி என்பது மழை துளி என்று கூற. ஆனால் இங்கே கூர்ந்து ஆழ்ந்த கவனிக்கும் போது வள்ளுவர் மழை துளியை தான் சொல்லி இருப்பாரா என்று நாம் இங்கே சிந்திக்க வேண்டியுள்ளது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தின குறட்பாவில வள்ளுவர் வானை அமிழ்தமாகி கூறியிருப்பதால் விசும்பின் துளியை அமிழ்த துளி என்றே கூறுகிறார். அமிழ்தமாக விளங்குவது வான் அல்லது விசும்பு. எனவே அதன் ஒரு பகுதி விசும்பின் துளி. ஓர் உயிராகிய பசும்பொல்லின் வளர்ச்சிக்கு கூட வான் அமிழ்தத்தின் சிறு பகுதி தேவை, அதாவது கடவுளின் ஆவியின் அருள் தேவை. வான், விண், விசும்பு ஆகிய வார்த்தைகளை இங்கே வள்ளுவர் கடவுளை காட்டுவதற்காகவே பயன்படுத்தியிருக்கிறார். பசும்புல் தலை என்பது பசும்புல்லை மட்டும் குறிக்காமல் பசும்புல் தலை போன்ற மென்மையான எதையும் குறிக்கத்தக்கதாகும். ஒரு சிறு குழந்தையின் கருவின் வளர்ச்சிக்கும் கூட ஆவியின் அருள்மாரியின் துளி தேவை என்று உணர்த்தப்படுகிறோம் அல்லவா? ஆகவே இக்குறட்பாவிற்கு முன்னும் பின்னும் வரும் குறட்பாக்களை நாம இந்த கருத்தை தான் வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். ஆகவே மழை இல்லாமல் இருந்தால் பசும்புல்லின் தலையும் காண முடியாது என்பது வெளித்தோட்டத்தில் காணப்படும் பொருள் மட்டுமே தானே தவிர ஆனால் உள்கருத்து இதுதான். அடுத்தபடியாக 7வது குறள் பாருங்க. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் கடிந்தெழிலி தான் நல்கார் ஆகிவிடின். நெடுங்கடலும் அப்படின்னு சொன்னாக்கா இடி மின்னலோடு கூடிய பெருமழை பொழியாவிட்டால் நெடுங்கடலும் நீர் மட்டம் குறைந்து விடும். அதே போல அவ்வாறே பரிசுத்த ஆவி, அதாவது அந்த அருள் மேகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொழியாவிட்டால் எவ்வளவு பெரிய மேன்மை படைத்தவராய் இருந்தாலும் மேன்மை இழந்து அவர் குந்தி போவார் அப்படின்னு அழகா சொல்றார். அதாவது அழகிய வான் அல்லது மேகம் எப்படி மழை பெய்யாமல் ஆகிவிடுமாகில் அந்த கடல் நெடுங்கடலும் தண்ணீர் வளம் குந்தி போகும் என்பது அது மற்ற சிலருடைய கருத்து. ஆனால் மேலோட்டமான கருத்து. ஆனா வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தில் வானை விட கடலுக்கு சிறப்பு கொடுப்பது வள்ளுவரின் நோக்கமாய் இங்க இருக்க வாய்ப்பில்லை. காரணம், இவை இரண்டுமே தனித்து இயங்கக்கூடியவை, இது இயங்கக்கூடியது அல்ல. ஆகவே தனித்து இயங்கும் ஆற்றலை பெற்றவர் நம்முடைய கடவுளே ஆவார். இந்த அதிகாரத்துல முதல் குறட்பாவில வள்ளுவர் தனித்து இயங்கும் ஆற்றலை வான் என்று அழைப்பதை பார்க்கிறோம். இந்த நிலையில இந்த குறள்ல கடிந்தெழிலி என்பது மழை என்று அது கடவுளோடு இணைத்து வாழ்வரால் கூறப்படுகின்ற பரிசுத்த ஆவியாகிய வானமிழ்தம் என்பதே சரியான விளக்கம் என்று உணர்த்தப்படுகிறோம். வானருளாகிய பரிசுத்த ஆவி இல்லாவிட்டால்
பெருங்கடல் போன்று பெரும் மனிதர்களாக கருதப்படுகின்றவர்கள் கூட தங்கள் வலிமை இழந்து குறைவுபடுவார்கள் என்பதுதான் இதனுடைய பொருள். அடுத்தது 8வது குறள் பாருங்க. சிறபொடு பூசனை செல்லாது வானும் வரக்கு மேல் வானோக்கும் நீண்டு. அதாவது வானின்று எப்படி எப்படி நம்ம அந்த இதுல சொன்னமோ அந்த மாதிரி இங்கே அருள்மாறி ஊற்றப்படாவிட்டால் வானோருக்கு உகந்த பூசை, அதாவது பூசனை அப்படின்னாக்கா பூசை ஆராதனை எவரும் சிறப்பாக செய்ய முடியாது, செய்ய இயலாது. பரிசுத்த ஆவியின் அதாவது அந்த வானின் உதவி இல்லாமல் கடவுளுக்கு சிறந்த முறையில் ஆராதனை செய்ய முடியாது. கடவுளை ஆராதிப்பதற்கும் பரிசுத்த ஆவியின் உதவி தேவை என்று காண்கிறோம். ஆகவே வானும் சிறக்கு மேல், அதாவது பரிசுத்த ஆவியின் நிறைவு இருக்குமானால் சிறப்போடு அதாவது ஆராதனை செய்ய முடியும். வானும் வரக்கு மேல், அதாவது பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லாவிட்டால் சிறப்போடு ஆராதனை செய்ய முடியாது என்பதுதான் இதன் பொருள். மழை பெய்யாவிட்டால் கடவுளுக்கு பூசனை செய்ய முடியாது என்று மட்டும் கொள்வது பொருந்தத்தக்கதல்ல, மாறாக்கே சொன்னது போல ஆராதனை செய்ய முடியாது என்பதே. அடுத்து 9வது குறள்ல பாருங்க. தானும் தவம் இரண்டும் தாங்கா ஏனுலகம் வானம் வழங்காதினின் அப்படின்றார். அதாவது வானருளாகிய பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வழங்கப்படாவிட்டால் இந்த உலகத்துல அவன் எவ்வளவுதான் தானும் தவம் எது செய்தாலும் அந்த 2 செயல்களுமே தங்காது அப்படின்றார். அப்ப எப்படி வானருள் வழங்காவிட்டால், அதாவது இந்த பரந்த உலகத்தில் தானும் தவம் இரண்டும் தங்காது, அதாவது வானருள் இல்லாமல் இந்த உலகத்தில நித்திய ஜீவனுக்குரிய நற்செயல்கள் செய்ய முடியாது, இராது. இதைத்தான் அங்கே சுட்டி காட்டுகிறதை பார்த்துதான் பொருள். ஆக வானம் என்பதை அங்கே பரிசுத்த ஆவி என்று எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்தில் தானும் தவம் ஆகிய இரண்டும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் யாரு? பரிசுத்த ஆவியானவருடைய கிரியையே என்று காண முடிகிறது. ஆக பரிசுத்த ஆவியின் கனிகளாக விவிலியத்தில் கூறப்படுகிறது. எதெல்லாம் பார்க்கிறோம் நம்ம? கலாத்தியருக்கு கலாத்தியில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சை அடக்கம், இவைகளே அதைதான் நாம சொல்றோம். இதுதான் பரிசுத்த ஆவியினால் அருளப்படுகின்ற என்னது ஆவியின் கனி, மேற்கண்ட பண்புகள். இந்த கனி பண்புகள் இல்லாமல் இந்த உலகத்தில தானும் தவம் இரண்டும் என்ன செய்து தங்காது. இதைத்தான் இக்குறட்பாவிலே மழை பெய்யாவிட்டால் உலகில் தானமும் தவமும் தங்காது என்று அவர் வேலோட்டமாக கருது. எல்லாருமே அந்த மாதிரி கருதி கொண்டிருக்கிறார்கள். அது அல்ல, இதுதான் உண்மை. கடைசியா 20வது குறள்ல பாருங்க. நீரின்றி அமையாது உலகை நின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அதாவது தண்ணீர் இல்லாமல் உலகம் அமையாது. அதே போல பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் யார் யாருக்கு நிலையான ரட்சிப்பு ஆகிய இந்த ஒழுக்கம் அமையாது. இந்த உலகம் எப்படி நீர் இல்லாமல் அமையாதோ அவ்வாறே பரிசுத்த ஆவி ஆகிய கடவுள் ஒரு மனுஷருக்குள் இல்லாமல் எல்லாருக்குமே என்ன செய்ய ஒழுக்கம் நிலையாய் அமையாது. பரிசுத்த ஆவி இல்லாமல் யார் யாருக்கு ஒழுக்கம், அதாவது பொய்த்தீர் ஒழுக்க நெறி அமையாது என்பதுதான் இதனுடைய பொருள். ஆக பரிசுத்த ஆவியானவரால் உலகம் இயங்கி வருகிறது என்று இந்த அதிகாரத்துல முதல் குறட்பாவிலே நம்ம பார்த்தோம். ஆரம்பித்த அந்த வள்ளுவர் கடைசி குறள்ல யார் யாருக்கும் ஒழுக்கத்தை அமைப்பது இந்த பரிசுத்த ஆவியானவர் என்று தான் இந்த குறள்ல அவர் கூறி முடிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே உலகில் பின்னாக ஒழுக்கம், அதாவது அந்த ஒழுக்கம் நிலை பெறுவதற்கு பெற்றுவது யாரால? பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடுகளால் மட்டும்தான். ஆகவே அதிலும் வள்ளுவர் கூறும் ஒழுக்கத்தை பொய்த்தீர் ஒழுக்க நெறி என்று இங்கு குறிப்பிட்டுள்ளார். அந்த ஒழுக்க நெறி நீத்தாராகிய கடவுள் பொறிவாயின் இங்கே 5 புலன்களை நான் சொன்ன ஏற்கனவே பலியாக்கி பெற்று தந்த அந்த ஒழுக்கம். அது மட்டுமல்ல, அது நீடு வாழ்வு அல்லது நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒழுக்கமாகும். இதுதான் உலகத்துல யார் யாருக்கும் இப்படிப்பட்ட ஒழுக்கம் அமைய வைப்பது யாரு? பரிசுத்த ஆவியாகிய கடவுள் ஆவார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த குறளுக்கு வான் என்பதை மழை என்பதை எடுத்துக்கொண்ட சில உரையாசிரியர்கள், இந்த 464 உரையாசிரியர் எழுதியிருக்காங்க. அதுல நிறைய பேரு என்ன செய்யறாங்க, இவங்க எல்லாரும் வானின்றி அமையாது ஒழுக்கம் அப்படின்னா என்பது நீரின்றி உலகில் இல்லை,
மழையின்றி யார் யாருக்கு ஒழுக்கம் இல்லை என கொண்டார்கள். ஆனால் வள்ளுவர் இதை கூறியிருக்க முடியாது என்று கூறிக்கொண்டு மற்றும் ஒரு என்ன சாரார் ஒழுக்க நெறி என்ற சொல்லுக்கு ஒழுக்கும் பொருளாய் இருக்க வாய்ப்பில்லை என எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் ஒழுக்கு என்று சொல்லுக்கு நீர் ஒழுக்கு என்று பொருள் கொண்டார்கள். எனவே வானின்றி அமையாது ஒழுக்கு என்னும் தொடருக்கு மழை இல்லாமல் நீர் ஒழுக்கு இல்லை என பொருள் கொண்டனர். மழை இல்லாமல் தண்ணீர் ஒழுக்கும் ஒழுக்கு இல்லை எனும் மேலோட்டமான கருத்தை இங்க வள்ளுவர் ஒரு ஆழமான கருத்தை இங்கே விளக்குவதற்காக மட்டுமே இதை கூறியிருக்க முடியும். பிரியமானவர்களே, இதுதான் 2வது அதிகாரத்துல வான் சிறப்புல பரிசுத்த ஆவியாகிய கடவுளை சொல்றார். மணிப்பில